மாதாஜி படிக்கிறேன் மாதாஜி பல்லோரை. படிங்க மாதாஜி. இந்த பாகவத புராணம் சூரியனை போல் பிரகாசமானதாகும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மதம், அறிவு போன்றவைகளுடன் அவரது சொந்த வசிப்பிடத்திற்கு புறப்பட்ட உடனேயே இது உதயமாகிறது, உதயமாகி இருக்கிறது. கலியுகத்தில் அறியாமை எனும் இருளினால் பார்வையை இழந்தவர்கள் இப்புராணத்திலிருந்து ஒளியை பெறலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. வெரி நைஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மேம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமஸ்காரம் கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. நமஸ்காரம் மாதாஜி. எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமஸ்காரம் நமஸ்காரம் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மேம். மேம் நீங்க வந்து நெக்ஸ்ட் இந்த வீக், அதாவது 16th இருந்து யூ ஆர் கோயிங் டு டேக் இது இல்லையா? இன்னைக்குல இருந்து வில் பி டேக்கிங் ஐடிசி 4 o'clock. ஓகே, யாரெல்லாம் வந்து தீட்சை எடுக்க போறாங்களோ அவங்க எல்லாருமே கம்பல்சரி அட்டென்ட் பண்ணணும். ஓகே, சோ மேண்டேட்டரி சர்டிபிகேட் கண்டிப்பா உண்டு. ஓகே, அதனால வந்து கிருஷ்ணா பிரபு இருக்காரா இல்லையா? இருந்தா இல்ல. சொல்லிடலாம். ஆமா ஆமா, ஆக்சுவலி நான் இப்போ இன்னொன்னு வந்து இந்த குரூப்ல வந்து நியூ குரூப்ல, இந்த பக்தி சாஸ்திரி குரூப்ல எல்லாரும் புதுசா ஜாயின் ஆயிருக்கிறவங்க வந்து உங்களுடைய ஷெல்டர் ஃபார்ம் யாரெல்லாம் இது வரைக்கும் சப்மிட் பண்ணலையோ அந்த லிஸ்ட் மட்டும் நான் இங்க போடுறேன். அவங்களுக்கு எல்லாம் இருக்கு ஆல்ரெடி ஷெல்டர் எடுத்தவங்க, இனிஷியேஷன் எடுத்தவங்க பேரெல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. ஓகே, அதனால அவங்கள தவிர்த்து நான் இப்போ உங்களுக்கு இங்க அந்த குரூப்ல ஆட் பண்ணிடுறேன் நானு. நீங்க அதுல உங்க ஃபார்ம் இருக்கா இல்லையான்னு பாத்துக்கோங்க. இல்லைன்னாக்கா தயவு செஞ்சு அங்கேயே வந்து நீங்க போட்டுடுங்க. யூ கேன் ஆட் இட். வாட்ஸ்அப் எடுத்துட்டு போடுங்க. சாம்பிள் ஃபார்மையும் நாங்க அந்த இடத்துல கண்டிப்பா போடுறேன் நானு. ஸோ அதே மாதிரி ஃபில் பண்ணணும். ஒரு நிமிஷம் இருங்க, எல்லாருக்குமே பார்க்க, அதாவது மறுபடியும் ரீகலெக்ட் பண்ண முடியலன்னா இப்ப இந்த யூடியூப்ல போயிட்டு தான் இருக்கும். ஸோ அதனால நீங்க அந்த யூடியூப்பை பார்த்து நீங்க இது பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ஓல்டு ஃபார்ம்ல ஆஸ்திரேலியா ஃபார்ம் ஃபில் பண்ணவங்க, அதாவது 16 ரவுண்ட்ஸ்க்கு லெஸ்ஸா ஃபில் பண்ணாங்க, இப்ப 16 ரவுண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பக்தி சாஸ்திரிலாம் ஜாயின் பண்ணிருக்கிறவங்க எல்லாருமே தயவு செஞ்சு நியூ ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி அந்த குரூப்லயே போட்டுருங்க. ஃபில் பண்ணிட்டு நீங்க ஸ்னாப்ஷாட் எடுத்து போடுங்க. அவ்வளவுதான். ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு நீங்க ப்ளீஸ் ஃபில் இட் அண்ட் தென். பக்தி சாஸ்திரி அவங்க எல்லாருமே ஷெல்டர் தானே எடுப்பாங்க. எப்படி ஆஸ்திரேலியா? ஏன்னா 16 ரவுண்ட் சாண்டர்ஸ் தானே இருப்பாங்க. ஆமாமா, அப்ப ஆனா அவங்க சப்மிட் பண்ணது வந்து அதான் சோ நியூ ஷெல்டர் ஃபார்ம். ஓகே ஓகே, அதான் அதனால அப்ப அவங்க வந்து ஆஸ்பயர் ஃபில் பண்ணியிருந்தாங்க. இப்போ அவங்க மோஸ்ட்லி ஷெல்டர்ல இருக்கலாம் அப்படிங்கிறது என்ன. சோ இது வந்து நீங்க வாட்ஸ்அப் குரூப்ல அந்த பக்தி சாஸ்திரி குரூப்ல மேம், பக்தி சாஸ்திரி குரூப்ல மட்டும் தான் போட போறேன். சோ அனுஷியா மேம் அனுஷியா மாதாஜி ஆல்ரெடி ஷெல்டர் ஃபார்ம் ஃபில் பண்ணிருக்காங்க. யாரெல்லாம் சப்மிட் பண்ணிருக்கீங்களோ அவங்க பேர் எல்லாமே இதுல கண்டிப்பா எடுத்தாச்சு. ராஜலட்சுமி மாதாஜி, நாராயண சுவாமி மாதா பிரபு, இவங்க எல்லாரும் அப்ப ஆஸ்பயர் ஃபார்ம் கொடுத்துருக்கீங்க. மோஸ்ட்லி இப்ப நீங்க யூ குட் ஹவ் டன் 16 ரவுண்ட்ஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. அதனால வந்து ஷெல்டர் ஃபார்ம் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணுங்க. ஷெல்டருக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்க ஷெல்டர் எடுக்கலாம். அதனால வந்து 16 ரவுண்ட்ஸ் 4 ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்றவங்க எல்லாருமே வந்து அந்த பக்தி சாஸ்திரி குரூப்ல இருப்பீங்க. ஸோ இனிஷியேஷன் ஃபார்ம் வந்து டிஃப்ரெண்ட், ஷெல்டர் ஃபார்ம் ஒரே ஒரு பேஜ் தான். நீங்க இந்த பேர் எல்லாம் யாரு இங்க இல்லையோ அவங்க எல்லாருமே வந்து அந்த குரூப்ல யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க வந்து ஷெல்டர் ஃபார்ம் கண்டிப்பா இன்னைக்கு மத்தியானத்துக்குள்ள ஃபில் பண்ணி போட்டுறணும். ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்ல யார் இருந்தாலுமே நீங்க கால் பண்ணி சொல்லி எல்லாருமே ஒரு கலந்து ஆலோசித்து என்ன பண்ணணும்ன்றத வந்து தப்பு பண்ணாம அதை நீட்டா வந்து பண்ணணும். நான் ஒரு டெமோயே கொடுத்துறேன் நான் இந்த இடத்துல. ஏன்னா நீங்க தவறு இழைக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் உங்களுக்கு என்னுடைய ஃபார்மையே நான் உங்களுக்கு டெமோவா கொடுத்துறேன் நானு. ஒரு நிமிஷம் இருங்க. யூ ஷுட் நாட் டூ எனி மிஸ்டேக். ஓகே, மை டிரைவ் இங்க போனீங்கன்னாக்கா ஷெல்டர் அண்ட் ஆஸ்பயர் ஃபார்ம் நீங்க முன்னாடி சப்மிட் பண்ணதெல்லாம் நான் இந்த இடத்துல சேவ் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அதனால வந்து திஸ் இஸ் த திங். இப்போ என்னோட ஃபார்ம் ஐ திங்க் என்னோட ஃபார்ம் ரிமூவ் பண்ணிட்டாங்க போல இருக்கு. ஓகே, புஷ்பா மாதாஜி உங்க ஃபார்ம் எடுத்தா பரவாயில்லையா? நோ இஷ்யூஸா? என்னோட ஃபார்ம் இருந்தது, அதுல காணோம். அதனால நேற்று மீட்டிங் அப்ப இருந்தது. ஓகே,
எல்லாரும் இங்க பாக்குறீங்க. ஸோ இந்த இடத்துல வந்து புஷ்பம் மாதாஜி என்ன பண்ணிருக்காங்க, அவங்க பேர் போட்டிருக்காங்க. உங்களுக்கு ஃபேமிலி நேம், ஃபார் எக்ஸாம்பிள் பிராமின்ஸ்க்கு வந்து அவங்க ஃபேமிலி நேம் இருக்கும் இல்லையா, இந்த ஃபேமிலி அந்த ஃபேமிலின்ட்டு நிறைய பேருக்கு ஃபேமிலி நேம் உண்டு. உங்க விருப்பம் அது, நீங்க போடலாம், போடாமலையும் விட்டுறலாம். இதை பத்தி நீங்க வருத்தப்பட வேண்டியதில்லை. ஸோ என்ன இதுன்றது வந்து அடுத்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் இல்லையா, அது கண்டிப்பா போடணும். மேல் ஃபீமேல் ஜெண்டர், அதாவது ஆண் பெண் என்னக்கூடிய அந்த ஜெண்டர் வந்து கண்டிப்பா ஃபில் பண்ணணும். ஸோ இந்த டேட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய ஏஜ் என்னன்றதையும் போடுங்க. நேஷனாலிட்டி நம்ம எல்லாருமே இந்தியன் தான், அதனால இந்த இந்தியன் என்றத வந்து இந்த இடத்துல போடுங்க. அடுத்து வந்து இப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கறத வந்து போடணும். இப்ப நீங்க எல்லாருமே யாரெல்லாம் இந்த ஷெல்டர் ஃபார்ம் ஃபில் பண்றீங்க அவங்க எல்லாருமே பக்தி சாஸ்திரி ஸ்டூடெண்ட் அப்படிங்கறதையும் போடணும். ஸோ நீங்க வேலை பண்ணிட்டு இருந்தா எஸ் ஒர்க்கிங் ஆஸ் சம்திங், இல்ல ரிட்டையர்டுனா ரிட்டையர்ட், இல்லைன்னா ஹவுஸ் ஒய்ஃப்னா ஹவுஸ் ஒய்ஃப், இல்லைன்னா பிசினஸ்னா பிசினஸ், அதை வந்து நீங்க வந்து போடலாம். அடுத்து உங்களுடைய கரண்ட் அட்ரஸ், ப்ரெசன்ட் அட்ரஸ்னா நீ இப்ப எங்க தங்கி இருக்கீங்களோ அந்த அட்ரஸ், அதுவே உங்களுக்கு பர்மனன்ட் அட்ரஸா இருந்தா சேம் ஆஸ் எபோவ்ன்ட்டு கீழே போட்டுடலாம். ஓகே, மேல வந்து கரண்ட் அட்ரஸ், அடுத்து வந்து கீழே வந்து பர்மனன்ட் அட்ரஸ், ரெண்டும் சேமா இருந்தா மேல மட்டுமே நீங்க ஃபில் பண்ணுங்க. அங்க வந்து உங்களுடைய போன் நம்பர் வந்து தவறாம நீட்டா எழுதுங்க. இதுதான் உங்களுக்கு வந்து கண்டிப்பா கான்டாக்ட் டீட்டெயிலா கால் பண்ணுவாங்க. அதனால தப்பு இல்லாம இந்த போன் நம்பரை வந்து கரெக்டா போடுங்க. அடுத்து திருமணமான, அதாவது உங்களுடைய திருமண வாழ்க்கையினுடைய நிலை அப்படின்னா நீங்க திருமணம் ஆனவரா, இல்ல வந்து திருமணம் ஆகாதவரா, இல்ல வந்து விடோவா, இதெல்லாமே நீங்க வந்து போடலாம். இல்ல இப்பதான் நீங்க வந்து திருமணம் ஆக போறீங்களா, இல்ல வந்து எங்கேஜ் ஆயிருக்கீங்களான்றதெல்லாம் கொடுத்துருக்காங்க. சிங்கல்னா சிங்கல் கொடுங்க, திருமணமே ஆகவில்லை என்றால் சிங்கல், அதாவது திருமணம் ஆக போறதுன்னா சீக்கிங்கன்னு கொடுங்க, ஆல்ரெடி பிக்ஸ் பண்ணிருக்காங்கன்னா எங்கேஜ்னு கொடுங்க, திருமணம் ஆகி விட்டிருந்தால் மேரீடு, அதுலயும் வந்து டிவோர்ஸ் ஆனாக்கா டிவோர்ஸ் கொடுக்கலாம். ஓகே, அடுத்து வந்து கணவர் இறந்து விட்டிருந்தால் விடோ, ஸோ மனைவி இறந்துனா கூட இங்க வந்து விடோயர்னு தான் கொடுக்கணும், அது வந்து இல்ல. ஸோ ஒரு சிங்கிளா இருக்கிறவங்க வந்து இந்த ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து கணவருடைய பெயர் வந்து அப்ளிகபிள் அப்படின்னா சிங்கிளா இருக்கிறவங்களுக்கு அப்ளிகபிள் கிடையாது. அந்த இடத்துல வந்து திருமணம் ஆகாதவங்களுக்கு வந்து பிளாங்கா விட்டுருங்க. திருமணம் ஆனவங்களுக்கு மட்டும்தான் கணவனுடைய பெயர் என்றது எழுதணும், இல்லைன்னா மனைவி பெயர் எழுதணும். அடுத்து நம்பர் ஆஃப் சில்ட்ரன், உங்களுக்கு வந்து குழந்தைகள் எத்தனை குழந்தைகள் எந்த வருடத்துல பிறந்தாங்க அப்படிங்கறத மட்டும் நீங்க போட்டா போறோம். ஸோ இஸ் a child of ISKCON devotee, நாம கிடையாது, அதனால வந்து நோன்றத வந்து நீங்க போட்டுருங்க. நாம எல்லாருமே வந்து இப்பதான் வந்து we are not a child of, நம்ம அப்பா அம்மா வந்து ISKCON கிடையாது, நாம தான் இப்ப வந்து புதுசா ஏதாவது இந்த சங்கத்துல இணைந்திருக்கோம். அதனால இந்த கண்டிஷன் வந்து நாட் அப்ளிகபிள். உங்களுக்கு தெரியலன்னா இதை அப்படியே ஜஸ்ட் பிளாங்கா விட்டுடுங்க. ஓகே, எதையும் ஃபில் பண்ணாதீங்க. எவ்வளவு ஆண்டுகளா நீங்க வந்து கிருஷ்ண இயக்கத்துல இருக்கீங்க அப்படின்னாக்கா நீங்க ஆல்ரெடி 2 வருஷமோ 3 வருஷமோ இருப்பீங்க, அதை நீங்க இந்த இடத்துல போடுங்க. டஸ் நாட் லீவ் இன் டெம்பிள், நாம எல்லாருமே கிரகஸ்தர்கள், அதனால இந்த ஆப்ஷன் வந்து எஸ், நாம வந்து டெம்பிள்ல வாழ்றது கிடையாது அப்படிங்கறத வந்து டிக் பண்ணிடுங்க. ஸோ இஸ் கனெக்டட் டு த டெம்பிள், எஸ், அதாவது நாம டெம்பிளுக்கு கனெக்ட் ஆயிருக்கோமானா எஸ், நாம டெம்பிளோட இணைந்து இருக்கிறோம். எந்த ISKCON, மேங்களூர் ISKCON அப்படிங்கிறத இந்த இடத்துல எழுதிடுங்க. நாம ஹட்டா நமக்கு கிடையாது, லோக்கல்ல இருக்கவங்களுக்கு தான் இந்த நாம ஹட்டா எல்லாமே, அதனால இதுக்கு வந்து நோன்னு கொடுத்துருங்க. ஃபாலோயிங் 4 ரெகுலேஷன்ஸ் எஸ்ன்னு கொடுங்க. எத்தனை மாசம் அல்லது வருடங்கள் வந்து நீங்க ஃபில் பண்ணிடுங்க. சேம் நீங்க அதாவது பாத்தீங்கன்னா கிருஷ்ணா அதாவது பாத்தீங்கன்னா 16 ரவுண்ட் எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க, எத்தனை திங்களா பண்ணிட்டு இருக்கீங்க, மினிமம் 6 months இருக்கணும். அதனால வந்து அட்லீஸ்ட் மினிமம் 6, நீங்க இப்பதான் ஒரு 5 months ஆயிருந்தா கூட பரவாயில்ல, நீங்க 6 monthsன்னு போட்டு நீங்க கண்டிப்பா நீங்க ஃபில் பண்ணி கொடுங்க. அடுத்து உங்களுடைய இமெயில் ஐடி, போன் நம்பர் வந்து சிக்ஷா குரு கைடிங் டிவோட்டி எதையுமே நீங்க ஃபில் பண்ண வேண்டாம், நீங்க அப்படியே விட்டுடுங்க. நீங்க நோ இஷ்யூ அட் ஆல். மேல இருக்கக்கூடிய இந்த பாகத்தை நீங்க எதுவுமே டச் பண்ண வேண்டாம். ஓகே, நீங்க இந்த இடத்துல வந்து ஒரு போட்டோ இருந்தாலும் ஒட்டி நீங்க இது ஸ்கேன் பண்ணி கொடுக்கலாம், இல்லைனாலும் நோ இஷ்யூஸ். ஆக்சுவலி ஷெல்டர் ஃபார்ம், ஸோ இது வந்து பக்தி சாஸ்திரி குரூப், நியூ குரூப். இப்ப யாரெல்லாம் வந்து பக்தி சாஸ்திரி பண்ண போறீங்களோ அவங்க வந்து இப்ப இந்த லிஸ்ட்டை வந்து நான் அங்கதான் போட போறேன். ஈவன் என் ஓல்டு குரூப்லயே அந்த லிஸ்ட் போட போறேன், யாரெல்லாம் சப்மிட் பண்ணிருக்கீங்கன்ட்டு. இது வரைக்குமே சப்மிட் பண்ணாதவங்க தயவு செஞ்சு இந்த ஃபார்மை வந்து ஃபில் பண்ணுங்க. இன்னொன்னு, அதுக்கு அதாவது ஒரு 6 திங்களுக்கு முன்னாடி வந்து 16 ரவுண்ட் பண்ணாம இருந்து இப்ப நாம எல்லாம் 16 ரவுண்ட் பண்ணி தான் அந்த பக்தி சாஸ்திரி குரூப்ல இருப்போம்.
அதனால அவங்க எல்லாருமே வந்து மீண்டும் வந்து 16 ரவுண்ட்ஸ் போட்டு மினிமம் 6 months போட்டு அனுப்புங்க. ஓகே, ஸோ 6 months இல்ல வந்து போடணும். நவம்பர் அட்லீஸ்ட் நீங்க வந்து இதை பண்ணணும். நீங்க வந்து ஸோ நவம்பர்ல இருந்து, ஏன்னா ஏப்ரல் மேலதான் உங்களுக்கு இனிஷியேஷன் என்பது இருக்கும். அதனால வந்து அந்த அட்லீஸ்ட் இந்த 6 months வந்து நம்ம இந்த இடத்துல மினிமைஸ் பண்ணிக்கணும். ஸோ அந்த இடத்துல இருந்து கணக்கு பண்ணும்போது கூட நமக்கு வந்து 6 months ஆவது வரணும். அதனால இந்த இடத்துல நீங்க போடும்போது நவம்பர்ல இருந்து கணக்கு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ டிசம்பர் 2 months பண்றீங்களா அப்படிங்கிறது வந்து, ஏன்னா 6 months அப்போ வந்து ஷெல்டர் எடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். இப்ப ஸ்டார்ட் பண்ணவங்களா இருந்தாக்கா கண்டிப்பா இந்த இடத்துல வந்து 2 months போடுங்க. ஓகே, ஸோ ஜென்ரலா பண்ணிட்டு இருக்கவங்க மினிமம் 6 months ஆவது இந்த இடத்துல போடணும். ஏதாவது டவுட் இருக்குங்களா இதுல? பெயர், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த். பேசுறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சேதுலட்சுமி மாதாஜி நீங்க ஆல்ரெடி எடுத்தாச்சு, நீங்க கொடுக்க வேண்டாம். சோ 78 யாரெல்லாம் மாயாப்பூர்ல வந்து ஷெல்டர் எடுத்தீங்களோ அவங்க ஃபார்ம் சப்மிட் பண்ண வேண்டியதில்லை. ஏன்னா நீங்க அங்கேயே சப்மிட் பண்ணீங்க இல்லையா? உங்களுடைய ஷெல்டர் டேட் மட்டும் நான் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன், 8/11/2023. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்டர்வியூல கேட்டாங்கன்னாக்கா கண்டிப்பா இதை நீங்க சொல்ல வேண்டியிருக்கும். ஓகே, மாயாப்பூர்ல எடுக்கு. ஹரே கிருஷ்ணா. இன்னொரு அந்த டேட் சொல்லுங்க மாதாஜி. அங்க அந்த டேட் மாயாப்பூர் இதுல இருக்குது. ஆமா, 8/11 நீங்க லாஸ்ட் டே தானே நீங்க எடுத்தீங்க. நம்ம கிளம்பும் போது தானே எல்லாருமே ஷெல்டர் எடுத்தது அன்னைக்கு, இஃப் ஐ எம் ரைட் இல்லையா? 8 7 நினைக்கிறேன் மாதாஜி. 7 இல்லையா? ஓகே, சாரி, 7/11. நான் 7ஆம் தேதி புறப்பட்டேன், நான் கரெக்ட். ஸோ 7/11 அது ஞாபகம் வச்சுக்கணும் நீங்க. ஸோ மறக்காம 7/11/2023 சரியா? அந்த நம்பர், அந்த நான் டேட்டை வந்து கரெக்டா நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இதுல ஃபில் பண்ணுவீங்க, அதுல தீக்ஷா ஃபார்ம்ல ஃபில் பண்ணும்போது அந்த டேட்டை கரெக்டா நீங்க ஃபில் பண்ணிடணும். ஓகே, ஒன்லி ஃபார் த டிவோட்டீஸ் ஹூ டுக் த இனிஷியேஷன் ஷெல்டர் இன் த மாயாப்பூர். ஒரு 5-6 பேர் தான் நினைக்கிறேன் இல்லையா? ருக்மணி மாதாஜி, புஷ்பம் மாதாஜி, அப்புறம் வந்து மல்லிகா மாதாஜி, சேதுலட்சுமி மாதாஜி, வேற யாரு அடுத்து? சிங்காரம் செல்வம் பிரபு, வேற யாரு எடுத்தீங்க? விஜயகுமாரி மாதாஜி. அடுத்து இன்னும் யாரு? வேற யாராவது மிஸ் பண்ணமா? பிரேமராணி மாதாஜி. பிரேமராணி மாதாஜி. வேற யாரு? 6 பேர். ஓகே, நீங்க 6 பேருமே ஃபார்ம் ஃபில் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ நீங்க ஃபில் பண்ணியிருந்தாலும் நோ இஷ்யூஸ். உங்க ஃபார்ம் நாம ஆல்ரெடி உங்களுக்கு அங்கேயே ஃபார்ம் இருக்கிறதுனால இந்த ஃபார்ம் அனுப்ப மாட்டோம். மாதாஜி அதுல சில பேர் ஆஸ்பயர் ஃபார்ம் நினைக்கிறேன் மாதாஜி. சில பேர் ஆஸ்பயரா? யார் யார் ஆஸ்பயர்? ருக்மணி மாதாஜி நினைக்கிறேன். அப்புறம் வந்து ஹேமலதா மாதாஜியும் ஆஸ்பயர் தாங்க மாதாஜி. ஹேமலதா மாதாஜி நான் கவுண்ட் பண்ணவே இல்லை. எனக்கு பிரேமராணி மாதாஜி வந்து ஷீ இஸ் டூயிங் பக்தி சாஸ்திரி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கண்டிப்பா 16 ரவுண்ட்ஸ் பண்ண வேண்டி இருக்கும். இப்ப 16 ரவுண்ட்ஸ் இல்லாம நம்ம பக்தி சாஸ்திரி கண்டிப்பா இது கிடையாது. சோ இது வரைக்குமே பண்ணலனாலும் மாதாஜி பிரேமராணி மாதாஜி கிளாஸ்ல பண்றேன் மாதாஜி, டெய்லி பண்ணிட்டு இருக்கேன். ஓகே ஃபைன், தட்ஸ் இட். ஏன்னா பக்தி சாஸ்திரிக்கு எலிஜிபிலிட்டியே வந்து 16 ரவுண்ட்ஸ் பண்ணாலே நீங்க ஷெல்டர் தான் மாதாஜி. ஆஸ்பயர்னாக்கா 16 ரவுண்ட் பண்றதுக்காக பண்றதுதான் ஆஸ்பயர். ஓகே, சோ இப்ப ஹேமலதா மாதாஜி வந்து 16 ரவுண்ட் பண்றது கிடையாது. அதனால அவங்க 16 ரவுண்ட் பண்ணணும்ன்றதுக்காக ஆஸ்பயர் எடுத்துட்டு இருப்பாங்க. அதனாலதான் அவங்க பேரை நான் மென்ஷன் பண்ணல. சோ மிச்சம் இருக்கிறவங்க எல்லாருமே நீங்க எல்லாருமே பக்தி சாஸ்திரி ஸ்டூடெண்ட்ஸ். அதனால வந்து நீங்க 16 ரவுண்ட்ஸ் கண்டிப்பா பண்ணணும். ஓகே, 4 ரெகுலேஷன்ஸ். நான் வந்து இந்த ஆக்சிடென்ட்க்கு அப்புறம் என்னால பண்ண முடியல மாதாஜி. நீங்க இந்த இது வரும்போது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு இல்ல, அங்க இருந்து வரும்போது. பரவாயில்ல, இப்ப நீங்க என்ன பண்ணுங்க, இந்த அந்த இது இருக்கும் பாருங்க, கவுண்டர் வச்சு பிரஸ் பண்ணிக்கோங்க. பால் வச்சா கூட அப்படி கவுண்டர் வச்சு நீங்க பிரஸ் பண்ணிக்கோங்க மாதாஜி. ஒரு மந்திரம் சொல்லி பிரஸ் பண்ணிட்டே வாங்க. துளசியில பண்ண முடியலனாலும் இந்த மாதிரி இஷ்யூ வந்த பிறகு நீங்க எந்த ஹேண்ட் அது மாதிரி ஆச்சு உங்களுக்கு? ரைட் ஹேண்டா? லெஃப்ட் ஹேண்ட் தானே மாதாஜி? ரைட் ஹேண்ட் தானே நீங்க பண்ண போறீங்க. யூ கேன் டூ இன் த ரைட் ஹேண்ட் ஆக்சுவலி. ஓகே, சோ யூ கேன் ஸ்டார்ட் டூயிங். இது வரைக்கும் உங்களால உட முடியலனாலும் இந்த ஸ்டார்ட் டூயிங் ஸ்லோவா கொஞ்சம் கொஞ்சமா பண்ண ஆரம்பிங்க. ஓகே, சோ அப்படியே உங்களுக்கு ஃபிங்கர்ல நகர்த்த முடியல அப்படின்னாக்கா நீங்க இந்த கவுண்டர் இருக்கும் 1 2 3 4 கவுண்டர் ஒரு முறை பிரஸ் பண்ற மாதிரி. சோ அந்த கவுண்டர் ஒண்ணு வாங்கிக்கோங்க, எல்லா இஸ்கான் டெம்பிளுமே வைக்கிறது. ஓகே, அதை வாங்கிட்டு நீங்க கவுண்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, 1734 ரவுண்ட்ஸா என்னதான் வரும்னு நினைக்கிறேன். அதாவது நம்பர் அது வரைக்கும் நீங்க பண்ண வேண்டியிருக்கு. ஓகே, நீங்க இதுல பாத்தீங்கன்னா 16 × 108 ஜபம் போட்டீங்கன்னாக்கா 1000
728 டைம்ஸ் சொல்லணும். அந்த கவுண்டர் 1728 வந்த பிறகு நீங்க நிப்பாட்டிடலாம். ஓகே, நீங்க அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? இன்னைக்கு எனக்கு மத்தியானத்துக்குள்ள இதுல யாரெல்லாம் வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாரு ஜாயின் ஆகலைன்னாலும் காலையில பாகவதம், ஸோ அவங்களுக்கெல்லாம் நீங்க தயவு செஞ்சு அந்த பக்தி சாஸ்திரி குரூப்ல இருக்கிறவங்க எல்லாருக்குமே கொஞ்சம் கம்யூனிகேட் பண்ணிடுங்க. ஓகே, நாங்களும் மெசேஜ் இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு போட போறோம். ஓகே, ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? எனி டவுட்ஸ்? ஸோ அந்த லிஸ்ட்டும் நான் போட்டுறேன். நான் இந்த கிளாஸ் ஆன பிறகு அதுல போய் பார்த்துக்கோங்க உங்க பேர் இருக்கான்ட்டு. பேர் இல்லைன்னா மட்டும் நீங்க பண்ணா போறோம். அதுக்கப்புறம் ஆஸ்பயர் ஃபார்ம் இருக்கிறவங்க கண்டிப்பா 16 ரவுண்ட் அந்த குரூப்ல இருந்தாக்கா 16 ரவுண்ட் பண்ணிட்டு இருப்பீங்க. நீங்க கண்டிப்பா அதை வந்து ஷெல்டர் ஃபார்மா நீங்க மாத்தி கொடுக்கணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तथा स्वापदान्तिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. सप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंदा. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. नमो ओम विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिनी नामिने नमः. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चायते देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंदा. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. நாம் இன்னைக்கு பார்க்க போறது 34வது பதம் இல்லையா? ஆமா மாதாஜி, 34 தான் மாதாஜி, 34 தான். கலாவதி மாதாஜி வாசிங்க நெக்ஸ்ட். समापि पृच्छेत्य पदिं प्रजानां द्वयावधीर्नार्न उदाप्यद कामः परिवर्जत पदवीम् आस्तिदोऽहं शरिष्ये त्वां हृदि युञ्जन् विशोगः. हरे कृष्णा माताजी. हरे कृष्ण. आस्मा पृच्छेत्य पतिं प्रजाननं द्वयावधीर्नार्न उदाप्तकाम परिव्रजत् बतवीम् आस्तितोऽहं शरिष्ये त्वां हृदि युञ्जन् विशोगः. ஆஸ்ம அபிருச்சே நான் விசாரிக்கின்றேன். அத்திய இப்போது, பதிம் பகவான், பிரஜானம் படைக்கப்பட்ட எல்லா உயிரினங்களின், திவ்யா உங்களால், அவதீர்ணன கடனிலிருந்து விடுபட்டு, உத மற்றும் ஆப்த நிறைவேறி, காம ஆசைகள், பரிவ்ரஜத் அலைந்து திரியும் பிச்சைக்காரரின், பதவீம் வழி, ஆஸ்தித ஒப்புக்கொள்ளுதல், அகம் நான், சரிஷ்யே நான் அலைவேன், வாம் நீங்கள், கிருத்தி என் மனத்தில், யுஞன் வைத்து, விசோக புலம்பலிலிருந்து விடுபட்டு. மொழிபெயர்ப்பு. இன்று உங்களை நான் சில கேட்க வேண்டும். நீங்கள் வாழும் பொருள்களுக்கும் அனைத்துக்கும் பகவான், என் தந்தையிடம் எனக்குள்ள கடன்களிலிருந்து நீங்கள் இப்போது விடுவித்து இருப்பதால், என்னுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறி இருப்பதால், ஒரு அலைந்து திரியும் பிச்சைக்காரனின் ஆணையை ஏற்றுக்கொள்ள விரும்புகிறேன். இந்த குடும்ப வாழ்வை துறந்துவிட்டு புலம்பலிலிருந்து விடுபட்டு எப்போதும் உங்களை என் மனத்தில் நினைத்து கொண்டு ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடம் செல்ல விரும்புகிறேன். பொருளுரை.
உண்மையில் சந்நியாசம் அல்லது மண்ணுலக குடும்ப வாழ்வை துறத்தல் என்பது கிருஷ்ண உணர்வில் முழுமையாக ஆழ்தலையும் தன்னை பற்றிய சிந்தனையில் மூழ்குதலையும் அவசியம் ஆக்குகிறது. ஒருவர் குடும்ப பொறுப்பிலிருந்து விடுபட்டு துறவு கொள்ளுதல் மற்றொரு குடும்பத்தை உருவாக்கவோ அல்லது சந்நியாசம் என்ற பெயரில் குழப்பமான எல்லாம் கடந்த மோசடியை உருவாக்கவோ ஏற்பதில்லை. சந்நியாசியின் வேலை பல்வேறு பொருள்களுக்கு உரிமையாளராக ஆவதும் அப்பாவி மக்களிடம் இருந்து பெருமளவில் பணத்தை பெறுவதும் அல்ல. ஒரு சந்நியாசி எப்போதும் கிருஷ்ணர் பற்றியே நினைப்பதற்காக பெருமை கொள்கிறார். ஆம், பகவானின் பக்தர்களில் இரு வகையினர் உள்ளனர். ஒரு வகையினர் கோஷ்டி ஆனந்தி ஆவர். அதன் பொருள் பிரசாரம் செய்பவர்கள். பகவானின் புகழை பரப்புவதற்காக பல தொண்டர்களை கொண்டு மத சம்பந்தப்பட்ட செயல்களை அமைப்பதற்காக பல பணியாளர்களுக்கிடையில் வாழ்பவர்கள் என்பதாகும். பிற பக்தர்கள் ஆத்மானந்தி அல்லது சுய திருப்தி அடைபவர்கள். பிரச்சார வேலை செய்ய எந்த துன்பத்தையும் ஏற்காதவர்கள். அதனால் அவர்கள் பகவானுடன் தனித்திருப்பர். கர்தம முனிவர் இந்த வகையினர். அவர் எல்லா கவலைகளிலிருந்தும் விடுபட விரும்பி மனதிற்குள் பரமபுருஷ பகவானுடன் தனித்திருக்க விரும்பினார். பரிவிரஜா என்றால் ஓரிடத்தில் இருந்து இன்னொரு இடத்திற்கு அலையும் இரவலர் என்று பொருள். ஒரு பிச்சைக்கார சந்நியாசி ஒரு இடத்தில் 3 நாட்களுக்கு மேல் தங்கக்கூடாது. அவர் எப்போதும் அலைந்து கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் இடம் விட்டு இடம் சென்று கிருஷ்ண உணர்வு பற்றிய அறிவொளியை மக்களுக்கு தருவது அவர் கடமையாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப அழகான விளக்க உரை. அதாவது சன்னியாசிகள் எவ்வாறு இருக்கணும், சன்னியாசியினுடைய கோட்பாடுகள் எப்படி இருக்கணும் அப்படிங்கறத வந்து ரொம்ப அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கு இல்லையா. ஒரு புறம் காவி அணிந்து இன்னொரு புறம் வந்து லக்ஸூரியா வாழ்றது வந்து சன்னியாசி கிடையாது இல்லையா. ரொம்ப அதாவது நல்லா அனுபவிக்கிறது, அதான் அந்த மாதிரி உலகியல் வாழ்க்கையில அனுபவிக்கிறது வந்து சன்னியாச வாழ்க்கை கிடையாது. சன்னியாசிகள் இப்ப நம்ம இஸ்கான் மேங்களூர்ல கூட நீங்க பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய படுக்கை எப்படி இருக்குன்னா வெறும் பாய் தான். பாய் அந்த அந்த இதுலதான் படுத்துப்பாங்க. அதுதான் வந்து ஆஸ்டாரிட்டிஸ் அதெல்லாமே வந்து NND பிரபுஜி அப்படிதான். அவருடைய நம்ம இஸ்கான் மேங்களூர் போனா நீங்க அதை பார்க்கலாம். அந்த இடத்துல அப்படிதான் இருப்பாங்க எல்லாருமே. சோ அந்த மாதிரி ஒரு சந்நியாசத்தை மேற்கொண்டால் அவர் வந்து பிரம்மச்சரியம் தான், ஆனாலும் வந்து அந்த ஆஸ்டாரிட்டிஸ வந்து அந்த சன்னியாசிக்கு ஈக்குவலண்டான அந்த இதெல்லாமே வந்து அவங்க ஃபாலோ பண்றாங்க. சோ அதை நம்ம பார்க்கிறோம். ஸோ இப்போ நம்ம சன்னியாசம் எடுத்துட்ட பிறகு இங்க கர்தவ முனிவர் வந்து தன்னுடைய குடும்பத்தை துறந்து சன்னியாசம் எடுத்துக்கணும். அதுக்கு வந்து எனக்கு வந்து நீங்க வந்து வழி, அதாவது எப்ப நாம அந்த மாதிரி ஒரு சன்னியாசத்திற்கு போக முடியும்னா நம்ம குடும்ப பொறுப்புகளை எல்லாம் வந்து துறந்த பிறகுதான் நம்ம அந்த சன்னியாசத்தை ஏற்றுக்கொள்ள முடியும். எது வரைக்கும் நம்ம கையிலே வந்து குடும்ப பொறுப்பை நம்ம வச்சுட்டு இருக்கோமோ அது வரைக்கும் சன்னியாசத்தை கண்டிப்பா ஏற்க முடியாது இல்லையா. ஏன்னா சன்னியாசத்தின் மீது நம்ம மனது நாட்டம் ஏற்பட்டாலும் மீண்டும் குடும்ப பொறுப்புகளால் ஈர்க்கப்பட்டு நாம பௌதிகத்தால் ஈர்க்கப்பட்டு அந்த ஆன்மீகத்துல வந்து பக்குவமாக செயல்படவே முடியாது. அதனால ஒன்று இதையாவது பண்ண முடியும், இல்லைன்னா அதையாவது பண்ண முடியும். ரெண்டுத்துல எதையா ஒண்ணுதான் நம்மளால வந்து ஒரு சம்சாரியாவது வாழ முடியும், இல்லைன்னா சன்னியாசியாவது. இரண்டுமே நம்மளால சம்சாரத்தில் இருந்து கொண்டே துறவரத்தை நாம கண்டிப்பாக பரிபாலிக்க முடியாது. அதனாலதான் இந்த இடத்துல வந்து தன்னை ஒரு பிச்சைக்காரன் போல் அப்படின்னு இருக்கார். பிச்சைக்காரன் என்பது அதாவது அது மதுக்கறி பண்ணுறது இல்லையா. அதாவது ஓரிடத்துல வந்து 3 நாட்களுக்கு மேல தங்கவே கூடாது. இதுதான் வந்து ஒரு சன்னியாசினுடைய கடமை கூட. அவர் வந்து அலைய வேண்டும் அப்படின்னாக்கா ஓரிடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு சென்று பரப்புறது. கிருஷ்ண உணர்வை பரப்புவதுதான் அவருடைய தலையாய கடமை. அதனால ஒரே இடத்துல இருந்துட்டு வந்து அவர் செயல்படக்கூடாது என்பதுதான். அப்படிப்பட்ட அறிவு வந்து கண்டிப்பாக அதற்கான பக்குவம் வந்து இறைவனுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் நம்மளால செய்ய. எந்த ஒரு செயலுமே பக்தியில கூட நாம முன்னேறி கொண்டிருக்கின்றோம் என்றால் அது எல்லாம் வல்ல இறைவனுடைய அருள், குருனுடைய அருள், இந்த 2 பேருடைய அருள் இருந்தா மட்டும்தான் நம்மளால பக்தி பாதையில வந்து பக்குவமா முன்னேற முடியும். இல்லை என்றால் தடை கற்கள் தான். அதற்கு நாம் என்ன செய்யணும்? நம்பிக்கை கொள்ள வேண்டும். நம்பிக்கை எவ்வாறு வரும் இல்லையா? எவ்வாறு நம்பிக்கை வரும் நமக்கு வந்து?
இறைவன்தால் பக்தி கொள்வதனால தான் நமக்கு நம்பிக்கை வரும் இல்லையா? நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும். பை எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்லி நமக்கு நம்பிக்கை வந்து அபிவிருத்தி ஆகும். இப்ப நமக்கு ஏதோ ஒண்ணு நடக்கும் பொழுது, ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கும் பொழுது நம்ம பகவானை நினைச்சுக்கிறோம். இந்த ப்ராப்ளம வந்து நம்ம எவ்வாறு எடுத்து செல்வது என்பது எனக்கு தெரியல, ஆனா உங்களுடைய அருளால இந்த ப்ராப்ளத்தை நான் வந்து அணுக வேண்டும், இதை எதிர்கொள்ள வேண்டும் என்று மனசுல நினைச்சுட்டு நாம அந்த ஒரு கடினமான சூழலை நாம கடந்து செல்லும் பொழுது அதுல ஒரு சுகமான ஒரு உணர்வு நமக்கு ஏற்பட்டது என்றால் கண்டிப்பாக வந்து அது இறைவனுடைய அருள்தான். ஒவ்வொரு க்ஷணத்திலையுமே நம்மளால அதை வந்து உணர்றதுக்கான பக்குவம் வந்து கண்டிப்பா பகவான் வந்து கொடுப்பார். அதை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். உணர்வு என்பது ஏற்படும். கலாவதி மாதாஜி கொஞ்சம் மியூட் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. சோ பேக்ரவுண்ட் நாய்ஸ் வருது. ஹரே கிருஷ்ணா. சோ அந்த மாதிரி நம்ம அந்த உணர்வு வரும்போது எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாதான். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி வரும்? பக்தியில வந்து போகும்பொழுது மட்டும்தான் நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். வித்தவுட் பிரேமர், ஸோ வித்தவுட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நம்மளால வந்து நம்பிக்கையை வந்து அபிவிருத்தி செய்து கொள்ளவே முடியாது இல்லையா? ஸோ அதனால எக்ஸ்பீரியன்ஸ்னால நம்பிக்கை அபிவிருத்தி செய்து கொள்கிறோம். அதற்கு நாம் என்ன செய்யறோம்? அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிறதுக்கு பக்தியை வந்து நாம சாதன பக்தியா நாம செயல்படுகின்றோம். இது ரொம்ப முக்கியம். அந்த சாதன பக்தி கூட நம்ம செய்யும் பொழுது நாம் எப்படி செய்வோம்னாக்கா, இனிஷியல் ஃபேஸ்ல நமக்கு வந்து கரெக்டா இருக்காது இல்லையா? அங்க எங்க அலைப்பாயக்கூடிய மனசுதான் இருக்கும். எத்தனை இடத்துக்கு வேணாலும் மனசு வந்து அலைப்பாயும். அதனாலதான் நம்ம பகவானிடத்தில் சமர்ப்பணத்தை கொடுக்கணும். சமர்ப்பணம் கொடுத்து நாம பக்தி பாதையை நம்ம வந்து மேற்கொண்டோம் என்றால் ஆட்டோமேட்டிக்கலி நம்பிக்கை வரத்துக்கான அந்த நமக்கு வந்து பயிற்சி செய்யும் பொழுது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னாக்கா நம்ம வந்து எக்ஸ்பீரியன்ஸ் என்ன சொல்லணும்னாக்கா அனுபவம். ஓகே, அனுபவத்தை கொண்டு நாம நம்பிக்கையை வந்து அபிவிருத்தி செய்து கொள்வோம். அந்த அபிவிருத்தி ஆகக்கூடிய அந்த நம்பிக்கையினால் தான் நாம வந்து பக்தி பாதையில வந்து பக்குவமான முறையில் சென்று கொண்டிருக்கின்றோம் என்று பொருள். எல்லாம் வல்ல இறைவனை கூட நமக்கு காட்சி கொடுக்கலாம். ஸோ அதாவது விழுந்து நம்ம வந்து நிறைய ஒவ்வொருத்தருடைய தலையெழுத்துமே டிஃபரெண்ட் இல்லையா? ஒவ்வொருத்தருடைய கர்ம பலனே டிஃபரெண்ட். அதனால ஒருத்தருக்கு வரக்கூடிய அனுபவம் இன்னொருத்தருக்கு வருமானா கிடையாது. அவரவருடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு அவரவர்கள் செய்யக்கூடிய ஆஸ்டரிட்டிஸ் இல்லையா, தவ வாழ்க்கைக்கு ஏற்றவாறு அவர்களுக்கு வந்து கண்டிப்பாக அனுகிரகம் கிடைக்கும். குருனுடைய அனுகிரகமும் கிடைக்கும், பகவானை பார்க்கக்கூடிய தரிசனம் பெறுவதற்கான அனுகிரகமும் கண்டிப்பா கிடைக்கும். இது அவங்கவுங்களுடைய முயற்சி தான். முயற்சி செய்தா மட்டும்தான் கண்டிப்பா நடக்கும். சோ இப்படி இந்த மாதிரியான நிலையில் வரும்பொழுது இறைவனுக்கே தன்னை வந்து முழுமையாக அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும் என்ற மனப்பக்குவம் கூட ஒரு சிலருக்கு வந்து வந்துவிடும். அத்தகைய மனநிலையில் தான் வந்து கர்தவ முனிவர் வந்து இருக்கின்றார். அவர் வந்து அதாவது மனையை வந்து விடுத்து, அதாவது சந்நியாசத்தை, ஏன்னா திருமணம் செய்யும் பொழுதே அவர் வந்து அந்த வாக்கை கொடுத்தார் தேவகுதிக்கு இல்லையா? அவளுக்கு பிள்ளைகள் வந்து பிறந்த பிறகு அவர் வந்து சந்நியாசத்தை வந்து மேற்கொள்ளவேன் என்பதை முன்னரே அறிவித்திருந்தார். அதனால இப்ப அவர் சந்நியாசத்தை பெறணும். கபிலமுனி ஆல்ரெடி வந்தாச்சு. சோ அதனால இனிமே தான் வந்து சந்நியாசத்திற்கு செல்லணும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு அவர் வந்து இருக்கும் பொழுது இறைவன் தாழ் பணிந்து பின்வருமாறு அவர் எல்லாம் பேசுகின்றார். அததான் நாம் இந்த ஸ்லோகத்துல வந்து பார்க்கின்றோம். சமாப்ருச்சேத்ய பதிம் பிரஜானாம் ஸ்வாயாவ்யாதீர்நார்ன உதாப்யத காமஹ பரிவ்ரஜத் பதவீம் ஆசிதோஹம் சிஷரிஷ்யே த்வாம் ப்ருதியுஞ்சன் விஷோகஹ. ஆசிரம. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. சோ ஆஸ்ம அபிப்ருச்சே, நான் விசாரிக்கின்றேன். இப்ப கேட்கிறார் யாரிடத்துல? எல்லாம் வல்ல இறைவன், அதாவது கபில முனியரிடத்துல கேட்கிறார். சோ அத்தியக, அதாவது என்ன? அத்தியக பதிம் பகவான், பிரஜானாம் படைக்கப்பட்ட எல்லா உயிரினங்களின், திவ்யா உங்களால், அவதீர்ணார்ன கடனில் இருந்து விடுபட்டு, உத மற்றும் ஆப்த நிறைவேறி, காம ஆசைகள், பரிவ்ரஜத் அலைந்து திரியும் பிச்சைக்காரரின் பதவீம் வழி, ஆஸ்தித ஒப்புக்கொள்ளுதல், அகம் நான், சரிஷ்யே நான் அலைவேன், வாம் நீங்கள், பிருதி என் மனதில், யுஞ்சன் வைத்து, விஷோக புலம்பலில் இருந்து விடுபட்டு.
அப்படின்னா சம்சாரம் என்பதே புலம்பல்ன்றது நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சோ சம்சாரமா இருக்கக்கூடிய வாழ்க்கை, அதாவது கிரகஸ்த வாழ்க்கையே புலம்பலான வாழ்க்கை தான். எந்த சூழ்நிலை வேணாலும் நம்ம வந்து அந்த இயற்கையினுடைய 3 குணங்கள்ல வந்து சிக்கிக்கொண்டு நாம புலம்புவோம். மொழிபெயர்ப்பு. இன்று நான் உங்களை சிலதை பற்றி கேட்கணும்னு நினைக்கிறாரு. நீங்கள் வாழும் பொருட்களுக்கு அனைத்திற்கும் பகவான் இல்லையா? அதாவது இந்த பிரபஞ்சத்தில் வாழக்கூடிய அனைத்திற்குமே பகவான் தான் வந்து எஜமானரை. என் தந்தையிடம் எனக்குள்ள கடனில் இருந்து நீங்கள் இப்போது விடுவித்திருப்பதால், அதாவது என் தந்தையிடம் அப்படின்னா ஒவ்வொரு மகனுக்குமே வந்து ஒரு கடமை உண்டு இல்லையா? ஆனால் சந்நியாசத்திற்கு வந்து அந்த கடமையே கிடையாது. தே ஆர் ஆல்ரெடி லிபரேட்டட். அவங்க பந்தங்களில் எல்லாம் விடுபட்டு இருப்பார்கள். சந்நியாசத்தை மேற்கொள்பவர் கிரகஸ்தர்களுக்கு மட்டும்தான் அந்த கடமை உண்டு. அதனாலதான் நம்ம திதி கொடுக்கறது, இது எல்லாமே நம்ம மூதாதையர்களுக்கு எல்லாம் கொடுக்குறோம் இல்லையா? எது வரைக்கும் நாம கிரகஸ்த ஆசிரமத்தை வந்து அனுஷ்டிக்கிறோமோ அது வரைக்கும் நாம அதற்கேற்ற அந்த ஆசிரமத்திற்கு உரித்தான இந்த முன்னோர்களுக்கான செயல்கள் எல்லாம் நாம கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஆனால் அது சன்னியாசிக்கு வந்து கிடையாது. ஈவன் அவருக்கு கூட வந்து அவருடைய பிள்ளைகள் செய்ய வேண்டியவென்றது கிடையாது. ஒரு முறை சந்நியாசத்தை வந்து மேற்கொண்டு விட்டால் அந்த ஆத்மா விடுதலை அடைந்து விட்டது என்ற பொருள். இதை நாம புரிஞ்சுக்கிறோம். எது வரைக்கும் நாம செய்யறோம், நம்முடைய மூதாதையர்கள் வந்து பகவானுடைய திருப்பாதங்களை வந்து சேர்ந்தார்களா என்பது நமக்கு தெரியாது இல்லையா? அதனால்தான் அவர்கள் இருந்தால் அவங்களுக்கு கரை சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாம அந்த இது வந்து கொடுக்குறோம் நம்ம இல்லையா? தர்ப்பணத்தை கொடுக்குறோம். அதே சந்நியாசத்தை மேற்கொண்டவர்கள் வந்து கண்டிப்பாக தேவையே கிடையாது. சந்நியாச வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் அந்த சந்நியாசத்தை மேற்கொள்வதற்கான அந்த குவாலிட்டிஸ் இருந்தா மட்டும்தான் சந்நியாசத்தையே மேற்கொள்ள முடியும். சோ அவர்கள் விடுதலை அடைந்த ஆத்ம நிலையில் இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் தான் உண்மையான சந்நியாசிகள். சோ அவர்களுக்கு எல்லாமே வந்து எந்த திதி எதுவுமே கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்களும் யாருக்கும் கொடுக்க வேண்டியது கிடையாது, அவங்களுக்கும் யாரும் தர வேண்டியதும் கிடையாது. இதுதான் வந்து சந்நியாசத்தினுடைய தாத்பரியமே. மிச்சம் இருக்கிறவங்களுக்கு எல்லாம், நமக்கெல்லாம் கிரகஸ்தர்களுக்கெல்லாம் நம்முடைய மூதாதையர்களுக்கு நாம கண்டிப்பாக வழங்க வேண்டும், நம்முடைய பிள்ளைகளும் நமக்கு வழங்க வேண்டும். இப்படிதான் வரும் இது. சோ என்னுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறி அப்படின்னா அவருக்கு ஆசை, அந்த பௌதீக ஆசை எல்லாமே அவருக்கு முடிந்து விட்டது என்றார். ஒரு அலைந்து திரியும் பிச்சைக்காரன் நானை ஏற்றுக்கொள்ள விரும்புகின்றேன். அந்த மாதிரி ஒரு ரூல் அப்படின்னா ஒரு சந்நியாசம், முழுமையான ஒரு சன்னியாசியாக அவர் வந்து வாழணும்னு நினைக்கிறார். ஒவ்வொரு எப்படி ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி இல்லையா, ஜீவ கோஸ்வாமி, இவங்க எல்லாருமே வந்து ஒரு, அதாவது ஜீவ கோஸ்வாமி என்ற சனாதன கோஸ்வாமி அண்ட் ரூப கோஸ்வாமி, இவங்க எல்லாருமே ஒரு மரத்துக்கு கீழே தான் இருப்பாங்க. ஒரு மரத்துக்கு கீழே இன்னைக்கு இருந்தா, அதாவது ஒரு முறை இருந்தால் அடுத்த முறை அந்த மரத்துக்கு கீழே இருக்க மாட்டாங்க. சோ அந்த மரத்தோடையும் அவங்களுக்கு தொடர்பு இருக்கக்கூடாது. ஆசைய இந்த மரத்துக்கு கீழே தான் நம்ம இருக்கணும்ன்ற அந்த ஆசையை கூட அவங்க வளர்த்துக்க கூடாதுன்றதுக்காக அவ்வாறு ஒவ்வொரு மரமாக அவர்கள் அலைந்தார்கள் இல்லையா? சோ அப்படி அந்த மாதிரி ஒரு நிலையை தான் இந்த இடத்துல கர்த முனிவரும் கேட்கிறார். இந்த குடும்ப வாழ்வை துறந்து விட்டு புலம்பலிருந்து விடுபடும். குடும்ப வாழ்வில் இருக்கும் பொழுதுமே நமக்கு பொறுப்புகள் ஜாஸ்தி. அதனால வந்து இதுல வந்து புலம்பல் என்று சொல்றதை விட நமக்கு பொறுப்புகள் தான் ஜாஸ்தி இல்லையா? பக்குவம் அடைந்தவர்களுக்கு புலம்பல் இருக்காது, பக்குவம் அடையாதவர்களுக்கு எல்லா சிரமங்களுமே புலம்பலாகத்தான் இருக்கும். எப்பொழுதும் உங்களை என் மனதில் நினைத்து கொண்டு, அதாவது வேற யாருக்குமே தன்னுடைய மனதுல வந்து இடம் தேவையில்லை, வெறுமனே எம்பெருமான் மாத்திரம் போரும் அப்படிங்கிற அந்த நிலைக்கு வந்திருக்கார். ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடம் செல்ல விரும்புகின்றேன். அவருடைய ஆசையை வந்து இப்போ வந்து வெளிப்படுத்துகிறார் கபில முனிவர் இடத்துல. சோ உண்மையில் சந்நியாசம் அல்லது மண்ணுலக குடும்ப வாழ்க்கை துறத்தல் என்பது கிருஷ்ண உணர்வில் முழுமையாக ஆழ்தலையும் மற்றும் தன்னை பற்றிய சிந்தனையில் மூழ்கி அலையும் அவசியமாக்குகிறது. சிந்தனையில், அதாவது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது. அதாவது கிருஷ்ண சந்நியாசம் என்பது நாம குடும்பத்தை துறந்து இல்லையா, குடும்ப ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாத்தையுமே, சந்நியாசம் என்பது வேற இல்லையா, டிட்டாச்மெண்ட் வேற, சந்நியாசம் வேற. டிட்டாச்மெண்ட் யாரு வேணாலும் பண்ணலாம், அதாவது பிரம்மச்சரியத்துல இருக்கிறவங்களும் பண்ணலாம், கிரகஸ்தல இருக்கிறவங்களும் பண்ணலாம் இல்லையா, வனப்பிரஸ்தில இருக்கிறவங்களும் பண்ணலாம். எல்லா ஆசிரமங்களுக்கும் பொருந்தும். அதாவது பற்றற்று இருக்கிறது, அந்த பௌதீக பற்றற்று இருக்கிறது வந்து யாரு வேண்டும் என்றாலும் செய்யலாம். ஆனால் சந்நியாசம் என்பது அனைத்தையுமே துறக்கிறது. இந்த டிட்டாச்மெண்ட் வந்து ஏதோ ஒரு சிலது மேலதுன்னா நம்ம வந்து அதாவது இருக்கக்கூடியது எல்லாமே நம்ம திறந்துருவோம். ஆனா அது இந்த சந்நியாசம் என்பது அனைத்து பௌதீகத்தையுமே இங்க செலக்டிவா துறப்போம்,
அங்க வந்து எல்லாத்தையுமே ஆல் அப்படிங்கிறதையும் நாம புரிந்து கொள்ளணும். சோ எப்பொழுதுமே தன்னை பற்றிய சிந்தனையில் அப்படின்னா பகவானை பற்றிய சிந்தனையில் மூழ்கி அலையும் அதாவது மூழ்கி இருக்கக்கூடிய அந்த நிலை அவசியமாக்குகிறது இல்லையா? அதாவது தான் யார் என்பது தான் கண்டிப்பாக உணரக்கூடிய தன்மை வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஆத்ம ரூபத்தை காணக்கூடிய தன்மையும் கிடைக்கும். தனக்கும் அந்த எல்லாம் வல்ல இறைவனுடைய சம்பந்தம் என்ன என்பதை பார்ப்பதற்கான அந்த பார்வையும் அவர்களுக்கு கிடைக்கும். சந்நியாசம், உண்மையான சந்நியாசம், போலி சன்னியாசிகள் கிடையாது. உண்மையான சந்நியாசத்துல இதை வந்து கண்டிப்பா நாம தெரிஞ்சுக்கலாம். ஒருவர் குடும்ப பொறுப்புல இருந்து விடுபட்டு துறவு கொள்ளுதல் மற்றொரு குடும்பத்தை உருவாக்குவது கிடையாது இல்லையா? அல்லது சந்நியாசம் என்ற பெயரில் வந்து குழப்பமான எல்லாம் கடந்த மோசடியை உருவாக்குவோ எதுவும் இல்லை. சோ ஏதோ ஒரு அருள் கொடுக்கிற சித்திகள் இருக்கு அப்படின்லாம் நினைச்சிட்டு அதுக்கும் வசூல் பண்றது, அதெல்லாம் வந்து மிக மிக தவறான ஒன்று. பிசினஸ் மாதிரி பண்றது வந்து மிக மிக தவறு. இன்றைய காலகட்டங்கள்ல இந்த மாதிரி செயல்கள் நிறைய நிகழ்கின்றது. அதனால்தான் பிரபுபாதர் வந்து இதை வந்து அழகா இந்த இடத்துல சித்தரிக்கிறார். சந்நியாசம் என்பவன் ஒரே ஒரு ரூபாய் கூட தன்னுடைய அக்கௌண்ட்ல வச்சுக்கவே கூடாது. அவனுக்குன்னு எந்த ஆஸ்திகளும் அவனுடைய பேர்ல இருக்கவும் கூடாது. இதுதான் சன்னியாசி, உண்மையான சன்னியாசி. அவ்வாறவன் அவனுடைய இதுல இருந்தாலுமே அனைத்துமே வந்து அதாவது இறை தொண்டிற்காக வந்து செலவழித்துக்கிறது, அனைத்துமே இறைவனுக்கு ஒப்படைக்கக்கூடியது. இப்ப யாராவது ஒருத்தர் தானம் கொடுக்குறாங்க இல்லையா, டொனேஷன்ஸ் எல்லாம் வருதுனாக்கா அந்த சன்னியாசியை பார்த்துதான் கொடுப்பாங்க இல்லையா? ஆனா அவர் அதை எடுத்து என்ன பண்ணணும், ஒரு கோயில் கட்டுறதோ திருத்தலம் அமைக்கிறது, அந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் நடத்துறது இல்லையா? சோ இந்த வேத பாடசாலைகள் எல்லாம் அமைத்து கொடுக்கறது, பொதுமக்களுக்காக நன்மையான காரியங்கள் செய்யறது, இதற்காகத்தான் அவர் வந்து உபயோகப்படுத்தணுமே ஒழிய தன்னுடைய பெயரை வச்சு தான் உரிமையாளர் என்று என்றைக்கும் அவர் கொண்டாடக்கூடாது. அப்ப அவர் வந்து உண்மையான சன்னியாசி கிடையாது என்பதை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரியான தன்னுடைய சுய திருப்திக்காகவோ புலனுடைய இதுக்காகவோ வந்து அவர் வந்து ஒரு ரூபாய் கூட செலவு பண்ணவே கூடாது அதுல இருந்து எடுத்து. சோ அதுதான் சன்னியாசியுடைய இது. அப்படி சன்னியாசிக்கே கொடுக்கணும்னா அவருடைய கை செலவுக்கு கொடுக்கறது வந்து தனியா வந்து கொடுப்பாங்க, அது வேற. பொதுவா கிடைக்கக்கூடிய ஒரு இது. இப்ப நம்ம NND பிரபுஜி கூட எல்லா இடங்களிலுமே வந்து நிறைய டொனேஷன்ஸ் எல்லாமே வந்து அந்த டெம்பிள் ஃபண்ட்ஸுக்கு தான் போகுது இல்லையா? சோ அந்த டெம்பிள் ஃபண்ட்ஸ்ல இருந்து எடுத்து கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்க்கு போகுது, பர்சனலா வந்து கிடையாது என்பதை வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். தட்ஸ் ஹவ் ஆக்சுவலி நம்ம வாழணும். அதுதான் உண்மையான ஒரு துறவரத்திற்கு வந்து எல்லாத்தையுமே திறந்தவருடைய நிலை. அதுதான் சன்னியாசின் வேலை. பல்வேறு பொருட்களுக்கு உரிமையாளராக ஆவதும் அப்பாவி மக்கள் இந்த பெருமளவில் பணத்தை பெறுவதும் அல்ல. ஒரு சன்னியாசி எப்பொழுதுமே கிருஷ்ணரை பற்றி நினைப்பதற்காகவே பெருமை கொள்கிறார். அவருடைய மனசு பேரானந்தம் கொள்வது எது? எல்லாம் வல்ல இறைவனை பற்றி எண்ணிக்கொள்வதால் மட்டும்தான் அவருக்கு வந்து ஆனந்தத்தை கொடுக்கும். ஆம், பகவானின் பக்தர்களில் 2 வகையினர் உள்ளனர். 2 பேர் இருக்காங்க. ஒன்று வந்து கோஷ்டி ஆனந்தி ஆவார், ஒரு வகையினர். அதாவது அதன் பொருள் வந்து பிரச்சாரம் செய்பவர்கள், ப்ரீச்சிங் இல்லையா? அடுத்தவர் கோஷ்டி ஆனந்தம் அப்படின்னா, கோஷ்டின்னாக்கா பல பேரோட சேர்ந்து ஆனந்தம் பெறுவது என்பது யாரை பற்றி எடுத்து இல்லையா? இல்லையா? சாது சங்கம் இல்லையா? சாது சங்கத்துல இருந்து கொண்டு பகவானுடைய புகழ் ஆரங்களை எல்லாம் சூட்டுவது இல்லையா? இப்ப நாம எல்லாம் கோஷ்டி ஆனந்தத்தை சேர்ந்தவர்கள் தான் இல்லையா? அதன் பொருள் பிரச்சாரம் செய்பவர்கள், கேட்பது, சவணம் கீர்த்தனம் பண்ணுவது எல்லாமே. யாரெல்லாம் சவணம் பண்றாங்களோ யாரெல்லாம் கீர்த்தனம் பண்றாங்களோ அவங்க எல்லாருமே இந்த கோஷ்டி ஆனந்தம் தான். இதுல எந்த ஒரு நமக்கு வேற எந்த லாபமும் கிடையாது. வெறுமனே பேரானந்தம் மட்டும்தான் நமக்கு கடைசி வரைக்கும். பகவானின் புகழை பெறுவதற்காக பல தொண்டர்களை கொண்டு மத சம்பந்தப்பட்ட செயல்களை அமைப்பதற்காக பல பணியார்களுக்களே வாழ்பவர்களாகும். இது NND பிரபுஜி இந்த ரோல் பண்ணிட்டு இருக்கார் இல்லையா? சோ மத சம்பந்தப்பட்ட, மதம் என்றால் தர்மம், தர்மம் என்றால் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட கடமைகள். அத வந்து எந்த இடத்துல பிராமணராக இருந்து என்ன செய்யணும், சத்திரியனாக இருந்து என்ன செய்யணும், சூத்ரனாக இருந்து செய்யணும், இதெல்லாம் நமக்கு எல்லாமே சொல்லி கொடுத்திருக்காங்க. அவங்கவுங்களுடைய நிலையை பொறுத்து அவங்கவுங்களுடைய கடமைகளை செய்வது, மேலும் இறை தொண்டில் வந்து பங்கு கொள்வது. சோ இதுதான் வந்து மேன்மையானதாக செல்லும். இது எல்லாமே கோஷ்டி ஆனந்தம் என்று சொல்லப்படுகிறது. மேலும் பிற பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆத்மானந்தி அல்லது சுய திருப்தி அடைபவர்கள், அதாவது யோக நிலை. அவர்கள் வந்து எப்படி இருக்கோம்னாக்கா பிரச்சார வேலை செய்ய எந்த துன்பத்தையும் ஏற்காதவர்கள். அதாவது பிரச்சார வேலை கிடையாது, அவங்க வந்து உட்கார்ந்து அவர்கள் தனித்து ஒரு இடத்துல உட்கார்ந்து இருப்பாங்க இல்லையா? தனித்திருப்பர். கர்த முனிவர் இருந்து இந்த வகையான செயலில் ஈடுபடணும்னு நினைக்கிறார். அவர் எல்லா கவலைகளிலிருந்து 2ஆம் தரம் அவர் வந்து செல்ஃப் ரியலைசேஷன்,
அதாவது யோகத்தில் நிலை கொண்டு எப்பொழுதுமே சதா பகவானை வந்து நினைக்கக்கூடிய அந்த பக்தி தொண்டுல தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளணும்னு நினைக்கிறார். அவர் வந்து அப்படி ஒரு நிலைக்குல பரிவாராஜ அந்த எவ்வாறு செய்யணும்னு நினைக்கிறார். அதுவும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து சுத்திண்டு உட்கார்ந்து செய்யணும். ஒரு இடத்துல வந்து கண்டிப்பா கண்டினியூஸா இருக்கக்கூடாது. ஆனா ஒரு இடத்துல அமர்ந்து கொண்டு பக்தி செய்யணும்னு நினைக்கிறார் அவர். சோ இதுதான் அவருடைய எண்ணம். அதை பற்றிய அந்த இதுதான் வந்து அவர்கிட்ட வந்து பகவான்கிட்ட வந்து அதாவது அருள் அவருடைய மர்சிக்காக இந்த இடத்துல பேசுறார், கருணைக்காக பேசிக்கொண்டிருக்கிறார். 35வது ஸ்லோகம். நெக்ஸ்ட் ஜெயந்தி மாதாஜி வாசிங்க. ஸ்ரீ பகவானுவாச்ச மயா புரோக்தம் ஹி லோகஸ்ய பிராமணாம் சத்ய லௌகிகே அதா ஜனி மயா துப்யம் யதா ஓம்ஷாம்ருதம் முனே. எஸ் ஸ்ரீ பகவானுவாச்ச மயா புரோக்தம் ஹி லோகஸ்ய பிராமணாம் சத்ய லௌகிகே அதா ஜனி மயா துப்யம் யதா ஓம்ருதம் முனே. ஸ்ரீ பகவான் உவாச பரமபுருஷ பகவான் கூறினார், மயா என்னால் புரோக்தம் பேசப்பட்ட ஹி உண்மையே லோகஸ்ய மக்களுக்காக பிரமாணம் அதிகாரம் சத்தியம் புனித நூலில் பேசப்பட்ட லௌகிதே சாதாரண பேச்சில் அதனால் அஜனி பிறப்பு இருந்து மயா என்னால் துப்பியம் உன்னிடம் அந்த அவோசம் நான் கூறினேன் ருத்தம் உண்மை முன்னே ஓ முனிவரே. மொழிபெயர்ப்பு. பரமபுருஷ பகவானாகிய கபிலர் கூறினார், நேரடியாக அல்லது புனித நூல்களில் நான் என்ன பேசினாலும் அது எல்லா விதத்திலும் உலகின் மக்களுக்கு அதிகாரபூர்வமானது. ஓ முனிவரே, முன்பே நான் உங்களுக்கு மகனாக வருவேன் என்று கூறியிருந்தால் அந்த உண்மையை நிறைவேற்ற நான் இறங்கி வந்தேன். பொருளுரை. கர்தம முனிவர் பகவானின் தொண்டில் முழுவதும் ஈடுபடுவதற்காக தன் குடும்ப வாழ்வை துறக்க இருந்தார். ஆனால் பகவானோ கபிலராக அவரது மகனாக பிறப்பை எடுத்து இருக்கிறார் என்று தெரிந்தும் அவர் தன்னை உணர்ந்ததற்காக அல்லது பகவானை உணர்த்துதலுக்காக ஏன் வெளியில் செல்ல தயாரானார்? பகவானை உணர்தலுக்காக ஏன் வெளியில் செய்ய தயாரானார்? பகவானே அவர் வீட்டில் இருந்தார். அவர் ஏன் வீட்டை விட்டு செல்ல வேண்டும்? அம்மாதிரி வேள்வி நிச்சயம் எழும், கேள்வி நிச்சயம் எழும். ஆனால் இது வேதங்களில் கூறப்பட்டுள்ளதோ, எது வேதங்களின் உரிமை கட்டளைகளுக்கு ஏற்றபடி பயிற்சி செய்யப்படுகிறதோ அது சமூகத்தில் அதிகாரபூர்வமாக ஒப்புக்கொள்ளப்பட வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. வேத அதிகாரம் ஒரு குடும்ப தலைவர் தன்னுடைய 50வது ஆண்டுக்கு பிறகு வீட்டை துறக்க வேண்டும் என்று கூறுகிறது. பஞ்சோத்வம் வனம் பிரஜா, ஒருவர் தன் குடும்ப வாழ்வை விட்டுவிட்டு 50 வயதிற்கு பிறகு காட்டில் நுழைய வேண்டும். இது பிரம்மச்சரியம், கிரகஸ்தர், வானப்பிரசம், சந்நியாசம் எனும் 4 துறைகளாக பிரிக்கப்பட்ட சமூக வாழ்வின் அடிப்படையில் அமைந்ததும் வேதங்களின் அதிகபூர்வமானதும் ஆகிய செய்தியாகும். கர்தம முனிவர் தம் திருமணத்திற்கு முன் ஒரு பிரம்மச்சாரியாக யோகத்தை மிகவும் கண்டிப்புடன் பயிற்சி செய்தார். அவர் மிகவும் ஆற்றலுடையவராகவும் அறிவு நிலை கடந்த ஆற்றல் பெற்றவராகவும் விளங்கியதால் அவரது தந்தையாக பிரம்மா ஆனவர். கர்தமர் திருமணம் செய்து கொண்டு ஒரு குடும்ப தலைவராக இருந்து குழந்தைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என ஆணையிட்டார். கர்தமர் அதையும் செய்தார். அவர் 9 நல்ல பெண்களையும் கபில முனிவராக ஒரு பிள்ளையும் பெற்றார். இவ்வாறு அவருடைய குடும்ப பொறுப்பு நல்ல முறையில் நடந்தது. இப்போது அவர் கடமை அனைத்தையும் விட்டு செல்லுதலாகும். அவர் பரமபுருஷ பகவானை தன் மகனாக பெற்ற போதிலும் அவர் வேதங்களின் ஆணையை மதிக்க வேண்டி இருந்தது. இது முக்கியமான பாடமாகும். ஒருவர் பகவானையே தம் மகனாக அடைந்த போதிலும் அவர் வேத கட்டளையை பின்பற்ற வேண்டும். மகாஜனோ ஏன கதாசா பந்தா என குறிப்பிட்டுள்ளது. சிறந்த மனிதர்கள் பின்பற்றப்படும் பாதையில் ஒருவர் செல்ல வேண்டும். கர்தம முனிவர் பற்றிய சான்று இங்கே அறிவுறுத்தப்படுகிறது. ஏனென்றால் பரமபுருஷ பகவான் அவர் மகனாக அடைந்த போதிலும் வேத ஆணையின் அதிகாரத்திற்கு கீழ்ப்படி அவர் தனது வீட்டை துறந்தார். கர்தம முனிவர் வீட்டை துறந்து செல்வதற்காக முக்கிய காரணத்தை இங்கே குறிக்கிறார். உலகம் முழுவதும் இரவலானதாக திரிவதால் அவர் எப்போதும் தன் மனதிற்கு பரமபுருஷ பகவானையே நினைப்பார். அதன் மூலம் உலக வாழ்வின் எல்லா கவலைகளிலிருந்தும் விடுபடுபவர் ஆவார். இந்த கலியுகத்தில் சந்நியாசம் தடை செய்யப்பட்டுள்ளது. ஏனென்றால் இந்த யுகத்தில் உள்ள எல்லோரும் சூத்திரர்கள். அவர்களால் சந்நியாச வாழ்வின் விதிகளையும் ஒழுங்குமுறைகளையும் பின்பற்ற இயலாது. சந்நியாசிகள் என்று அழைக்கப்படுபவர்கள் அறிவற்ற செயலுக்கு ஆட்பட்டு பெண்களுக்கு தனிப்பட்ட தொடர்பும் வைத்துக் கொள்வதை பொதுவாக காணலாம்.
இது இந்த யுகத்தில் வெறுக்கத்தக்க நிலையாகும். அவர்கள் சன்னியாசிகள் போல் உடை அணிந்தாலும் பாவ வாழ்வின் 4 கொள்கைகளான கள்ளத்தனமான கலவி வாழ்வு, புலால் உண்ணுதல், மது அருந்துதல், சூதாடுதல் போன்றவற்றிலிருந்து விடுபட இயலாதவர்கள். அவர்கள் இந்த 4 கொள்கைகளிலிருந்து விடுபட முடியாததால் அவர்கள் சுவாமிகள் போல காட்டிக்கொண்டு மக்களை ஏமாற்றுகின்றனர். கலியுகத்தில் உள்ள தடை என்னவென்றால் யாரும் சந்நியாசம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஆம், அதன் விதிகளையும் ஒழுங்குமுறைகளையும் பின்பற்றுவார்கள். சந்நியாசம் கொள்ள வேண்டும். பொதுவாக மக்கள் சந்நியாச வாழ்வை ஏற்றுக்கொள்ள இயலாத நிலையில் உள்ளனர். அதனால் களவுநாசி ஊவநாசி ஏவநாசி ஏவகதி அன்யதா என்று சைதன்ய மகாபிரபு வலியுறுத்துகிறார். இந்த யுகத்தில் பகவானின் புனித பெயராக ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே என்று உச்சரிப்பதை தவிர வேறு மாற்றம் இல்லை. சந்நியாச வாழ்வு முக்கிய குறிக்கோள் என்னவென்றால் தொடர்ந்து மனதிற்குள் அவரை நினைப்பதன் மூலம் அல்லது அவரை பற்றி கேட்பதன் மூலம் நினைப்பதன் தோழமையில் இருப்பதாகும். இந்த யுகத்தில் காதால் கேட்பது நினைப்பதை விட முக்கியமானதாகும். ஏனென்றால் மனநிலை கலக்கத்தால் நினைப்பதில் தொல்லை ஏற்படலாம். ஆனால் ஒருவர் கேட்பதில் கவனம் செலுத்தினால் கிருஷ்ணரின் ஒளி அதிர்வுடன் தொடர்பு கொள்ளும்படி அவர் வற்புறுத்தப்படுகிறார். கிருஷ்ணரும் கிருஷ்ணா என்னும் ஒளியும் அதிர்வும் வேறானதல்ல. அதனால் ஒருவரே ஹரே கிருஷ்ணாவை உரத்து ஒழித்ததால் அவரால் உடனே கிருஷ்ணரை பற்றி நினைக்க முடியும். இந்த யுகத்தில் இந்த உச்சரிப்பு முறையே தன்னை உணர்தலின் மிகச்சிறந்த முறையாகும். அதனால் சைதன்ய பிரபு எல்லா மனித இனத்தின் பயனுக்காக அதை மிகவும் நன்றாக பிரச்சாரம் செய்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. சோ இந்த ஸ்லோகத்தினுடைய சாராம்சம் என்னன்னா, சோ ஒருவர் சந்நியாசம் பெற்றால் எவ்வாறு இருக்கக்கூடாது என்பதையும் எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை பற்றியும் இந்த ஸ்லோகத்துல போன ஸ்லோகத்தினுடைய கண்டினியூஷன் தான் நாம பாக்குறது. ஸோ கலியுகத்துல சந்நியாசத்தை எல்லாருக்குமே ரெக்கமெண்டேஷன் கிடையாது. வெரி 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 ரேர்லி. இப்போ 100% இருக்காங்கன்னா மக்கள் இதுல 2%, 3% தான் சந்நியாசத்துக்கே உரிய பக்குவமானவர்களாக இருக்கிறார்கள். மற்றபடி ஜெனரல் ரெக்கமெண்டேஷன் சந்நியாசத்திற்கு கலியுகத்துல கிடையாது. ஏன்னா நமக்கு 4 ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்றது ரொம்ப ரொம்ப சிரமம் இல்லையா? அதே மாதிரி சந்நியாசம் என்ற பெயர்ல அதாவது அதாவது பக்தர்களை கண்டிப்பாக தனிமையில் பார்க்கவே கூடாது. இது தவறு. ஆக்சுவலி இதனால தவறான சூழ்நிலைகளுக்கு எல்லாமே தள்ளப்படுகிறது. சோ அதாவது ஆத்தன்டிக்கா இருக்க ஒரு குரு பரம்பரையில வரக்கூடிய குரு எல்லாமே அதாவது ஃபீமேல் டிவோட்டிஸ அதாவது டைரக்டா சேவிக்கவே விட மாட்டாங்க. ஈவன் ஜீவ கோஸ்வாமி அவர்கள் கூட அந்த மாதிரிதான் மீராபாய முதல்ல ரிஜெக்டே பண்ணிட்டாங்க இல்லையா? சோ இஃப் தே ஃபாலோ ஸ்ட்ரிக்ட்லி, அதனால அதாவது ஃபீமேல் டிவோட்டிஸ தனியில கண்டிப்பா பார்க்கவே மாட்டாங்க. ஸோ தே வில் ஆல்வேஸ் இன் ஜென்ரலா பேசுறது, ஸோ சேவிச்சுக்கிறத கூட கிட்ட போறது ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஸோ இப்படி நம்ம இஸ்கான்ல இது ரொம்ப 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 ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றாங்க. அதையும் நாம பார்க்கிறோம். ஸ்ரீ பகவான் உவாச்ச மையா புரோக்தம் ஹி லோகஸ்ய பிராமணாம் சத்ய லௌகிகே அதாஜனி மயா துப்யம் யதவோஷம்ருதம் முனே. ஸ்ரீ பகவான் உவாச்ச, அதாவது பரமபுருஷ பகவான் கூறினார், மையா என்னால், புரோக்தம் பேசப்பட்ட, உண்மையில், லோகஸ்ய மக்களுக்காக, பிரமாணம் அதிகாரம், சத்தியம் புனித நூல் பேசப்பட்ட, லௌகிகே சாதாரண பேச்சில், அதனால், அஜனி பிறப்பு இருந்தது, மயா என்னால், துப்பியம் உன்னிடம், யத் அந்த, அவோஷம் நான் கூறினேன், ருதம் உண்மை, முனே ஓ முனிவரே. சோ பரமபுருஷ பகவான் ஆகிய கபிலர் கூறினார். இப்ப இது வரைக்கும் கர்தமர் பேசினார். இப்ப பதில் தன்னுடைய மகன் என்ற ரூபத்தில் அவதரித்த கபிலர் தன்னுடைய தந்தையாகவும் பக்தனாகவும் இருக்கக்கூடிய கர்தமரை பார்த்து பின்வருமாறு பேசுறார். நேரடியாக அல்லது புனித நூல்களில் நான் என்ன பேசினாலும் அது எல்லா விதத்திலும் உலகின் மக்களுக்கு அதிகாரபூர்வமானது. ஆத்தென்டிசிட்டிய மீண்டும் ஒரு முறை சொல்றார். அதாவது நம்ம வேத சாஸ்திரங்கள் எல்லாம் விளக்கப்பட்ட அந்த நூல்களிலிருந்து படிச்சாலும் சரி, நேரடியா எப்படி அர்ஜுனருக்கு பகவத்கீதை எடுத்துரைத்தாரோ அந்த மாதிரி இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் மக்களுக்கு அது அதிகாரபூர்வமானது. அவங்க அதை அப்படியே உண்மையை அப்படியே எவ்வாறு ஒரு தாய் தன் பிள்ளை இன்னார்தான் தகப்பன் என்று சொன்னால் எந்த ஒரு டவுட்டே இல்லாம அந்த குழந்தை இவர்தான் அப்பான்னு போகும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு இதுதான் நாம அதுக்கு மேல ஆத்தென்டிசிட்டி எதுவுமே கிடையாது. அங்கீகாரம்
அதாவது அதிகாரபூர்வமானது எதுவுமே இந்த பிரபஞ்சத்தில் கிடையாது. எல்லாம் வல்ல இறைவன் சொன்ன வார்த்தைக்கும் அதுக்கு மேற்பட்ட வார்த்தை இந்த பிரபஞ்சத்தில் கிடையாது. அதனால முன்பே நான் உங்களுக்கு மகனாக வருவேன் என்று கூறி இருந்ததால் அந்த உண்மை நிறைவேற்ற நான் இறங்கி வந்தேன். சோ தான் எதற்காக வந்தேன் என்பதும் இந்த இடத்துல மீண்டும் எடுத்துரைக்கிறார். கருத முனிவர் பகவானின் தொண்டில் முழுவதும் ஈடுபடுவதற்காக தன் குடும்ப வாழ்க்கையை துறக்க விரும்பினார். 100% தன்னை பகவானுக்கு டெடிகேட் பண்ணிக்கணும் இல்லையா. நாம எல்லாம் 100% பண்ண முடியல இல்லையா. நம்ம பண்ணணும்னு நினைச்சா கூட நமக்கு நிறைய கடமைகள், சோ நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கு. அதனால எந்த அளவுக்கெல்லாம் முடியுமோ அந்த அளவுக்கெல்லாம் நம்ம பகவான்கிட்ட வேண்டின்னு நம்ம நமக்கு மார்க்கத்தை கொடுக்கட்டும், நிறையவே பகவானுக்கு நினைவில் கொண்டு பக்தி தொண்டு புரியறதுக்கு மார்க்கத்தை கொடுக்கட்டும் மட்டும் நாம பிரார்த்தித்து நம்முடைய முயற்சிகளை மட்டும் செய்வோம். ஆனால் பகவானோ கபிலராக அவர் மகனாக பிறவி எடுத்து இருக்கிறார் என்று தெரிந்ததும் அவர் தன்னை உணர்தற்காக அல்லது பகவானை உணர்தலுக்காக ஏன் வெளியில் செல்ல வேண்டும், வீட்டிலேயே கடவுள் வச்சுட்டு நம்ம வெளியே போவோம். இந்த மாதிரி கொஸ்டின் எல்லாம் நம்ம நிறைய கேட்போம் இல்லையா. ஸோ நிறைய வாட்டி கோயிலுக்கு போகணும்னா வீட்லயே கடவுள் இருக்காங்களா, எல்லா இடத்துலயும் கடவுள் இருக்கார், இந்த மாதிரி தர்க்கம் பண்ணக்கூடியவங்களும் உண்டு. அதனால நீ வீட்லயே உட்காந்து பண்ணிக்கோயேன் அப்படின்னு சொல்லி ஒரு கைடன்ஸ் கொடுப்பாங்க வீட்டுல இருந்து இல்லையா. ஏன் வெளியில் செல்ல தயாராக வேண்டும், இப்படி எல்லாம் கொஸ்டின்ஸ் பகவானே. ஏன்னா முழுமையாக நம்ம சமர்ப்பணம் செய்வது முடியாது. இப்ப வீட்டுல இருந்தா நம்ம பூஜை பண்ணினே இருப்போம். நம்ம இந்த மாதிரி தடங்கள் எல்லாருக்குமே வந்திருக்கும் இல்லையா. ஜபம் பண்ணின்னு இருப்போம், அப்பதான் வீட்டுல இருக்கணும். நம்மளுக்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்பாங்க, இது எங்க வச்ச, அது எங்க வச்ச, அந்த மசாலா டப்பா எங்க இல்லையா, சோ மிளகு எங்க, ஜீரகம் எங்க, இப்படிலாம் நமக்கு கொஸ்டின் வரும் இல்லையா. சோ இதை வாங்கினியா, அதை வாங்கினியா, சோ இதை எப்படி கட் பண்ணணும், அதை எப்படி செய்யணும், அப்படி எல்லாம் கொஸ்டின்ஸ் வரும். ஆனா உண்மையிலே நம்மளால அதுக்கு ஆன்சர் பண்ணலனாலும் அவங்களுக்கும் மனசு கஷ்டம். அதை தொந்தரவா கூட நம்ம நினைக்க கூடாது. ஆனா நம்முடைய சாதனைக்கு அது பெரிய தலைக்கல் தான் இல்லையா. சோ அதையும் நாம தாண்டிதான் நம்ம பகவானே இந்த எல்லாமே தடங்கள் இல்லாம பண்றதுக்கு கிரகத்துல இருந்துதான் நம்ம பண்ண வேண்டியிருக்கு. அதுல இருந்து நம்ம போகவும் முடியாது. அப்போ இந்த மாதிரியான இடையூறுகள் எல்லாமே நிறைய வரும் நமக்கு வீட்டுல இருந்தாக்கா. சோ அது நாம் இடையூறாக கூட கருத முடியாது. ஏன்னா எல்லாமே நம்மளை சுத்தி இருக்கிறவங்க அன்பானவர்கள், நம்முடைய பொறுப்புல இருக்கக்கூடியவங்க இல்லையா. அவர்களுக்கெல்லாம் நம்ம எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமையும் கூட. அப்படி இருக்கும்பொழுது அதை நாம அதாவது நம்ம இடைஞ்சலாக கூட கருத முடியாது. ஆனால் உண்மையிலே அது பக்தி செய்வதற்கு, அந்த பக்தி பாதைக்கு செல்வதற்கு அது கொஞ்சம் இடர்பாடுகளை செய்யும். கண்டினியூவேஷன் இப்போ ஒரு போக்கஸ்டா நம்ம நினைச்சு நம்ம பண்ணிட்டே இருப்போம். சடனா ஒருத்தவங்க இன்டராக்ட் பண்ணும்போது அந்த கனெக்டிவிட்டியே நமக்கு போயிடும் இல்லையா. அதுக்காக அவங்க மேல நம்ம கோவப்படவும் முடியாது. அவங்களுடைய தேவை, அவங்களுடைய அர்ஜென்சி என்னவோ இல்லையா, அப்படிதான் நாம நினைக்க முடியும். அப்படி ஆனா அந்த மாதிரி இடர்பாடுகள் இருக்கக்கூடாது. ஒண்ணு இன்டராக்ஷன் இல்லையா, இன்னொன்னு பொறுப்புகள். ஒரு கடமை என்ற பட்சத்துல வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே வீட்டு தலைவர் தான் ரட்சிக்கணும். சோ எது வரைக்கும் அந்த வீட்டு தலைவர் அந்த பொறுப்புல இருக்காரோ அது வரைக்கும் அவருடைய தலையில தான் விழுந்தது. சோ அந்த பொறுப்புல இருந்தும் அவர் விடணும்னு நினைக்கிறார். இந்த 2 காரணத்துக்காக தான் அவர் சன்னியாசம் பூண்டு தனிமையில இருந்து நாம் பக்தி கொள்ளணும்னு கேட்கிறார் கபிலர். அதை பத்தி தான் இந்த இடத்துல பார்க்கப்படுகிறது. அவர் ஏன் வீட்டை விட்டு செல்ல வேண்டும், அம்மாதிரி கேள்வி நிச்சயம் எழும் இல்லையா, நமக்கு எல்லாருக்குமே உண்டு. நாமளா இருந்தா கபில முனி நம்முடைய குழந்தையா பிறந்தா நம்ம வீட்டை விட்டு போவோமா? டெய்லி நம்ம அவரையே நினைச்சு நம்ம பக்தி பண்ணிக்கலாமே, ஏன் வெளியில போனோம் அப்படிதான் நினைப்போம் நம்ம போறோம். சோ ஆனால் எது வேதங்களில் கூறப்பட்டிருக்கு, வேத சாஸ்திரங்கள் பிரகாரம் கூட இல்லையா, பக்குவமான முறையில் நாம பக்தி செலுத்த வேண்டும். அது சமூகத்தில் அதிகாரபூர்வமாக ஒப்புக்கொள்ளப்பட வேண்டும். வேத சாஸ்திரங்கள்ல சந்நியாசம் எவ்வாறு செயல்பட வேண்டுமோ அவ்வாறுதான் செயல்பட வேண்டும் இல்லையா. தனிமையான இடத்தில் அமர்ந்து மான் தோல் மேல தர்பையை பரப்பி மெல்லிய ஒரு துணியையும் பரப்பிட்டு அதற்கு மேல மிக உயர்மானவோ மிக தாழ்மையான இடமோ இல்லாம ஒரு மிதமான ஹைட்ல உட்கார்ந்துதான் நம்ம தவ வாழ்க்கையை மேற்கொள்ள வேண்டும், சந்நியாசத்தை பூண வேண்டும். இது தனிமையில இருக்கும் பொழுது நம்மளை சுத்தி எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இருக்காது இல்லையா. மனதை ஒருநிலைப்படுத்துவது என்பது சுலபம். ஆனா அதே வீட்டுல கிரகஸ்தனா இருந்து நம்மளால அவ்வளவு ஒருமைப்படுத்துவது என்பது கடினமான காரியம். அதனால்தான் அது சமூக அதிகாரபூர்வமாக ஒப்புக்கொள்ளப்பட வேண்டும். ஒரு வேத அதிகாரம் ஒரு குடும்ப தலைவர் தன்னுடைய 50வது ஆண்டுக்கு வனப்பிரஸ்தன் பரத மகாராஜா அப்படிதான் செய்தார் இல்லையா. பிறகு வீட்டை துறக்க வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கிறது. அதாவது பஞ்சாசோர்த்தவம் வனம் பிரஜ, அதாவது அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்க, ஒருவர் தன் குடும்ப வாழ்வை பஞ்சாசோர்த்தவம் அப்படின்னா, பஞ்சா என்றால் 5 இல்லையா, அதாவது சோர்த்தவம் அதாவது 50 வயது, வனம் என்றால் ரஜத் ஒரு, அதாவது
வனப்பிரஸ்தா நிலையை மேற்கொள்வது. ஒருவர் குடும்ப வாழ்க்கை விட்டு 50 வயதுக்கு பிறகு காட்டில் வந்து நுழைய வேண்டும் என்று பொருள். அது பிரம்மச்சரியம், கிரகஸ்தர், வனப்பிரஸ்தம் மற்றும் சந்நியாசம் எனும் அதாவது 4 துறைகளுக்கு 4 ஆசிரமங்களுக்கு பிரிக்கப்பட்ட சமூக வாழ்வின் அடிப்படையில் அமைந்ததும் வேதங்களில் அதிகாரபூர்வமானதுமாகவும் செய்வதாகும். வேத சாஸ்திரங்களும் இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இந்த வர்ணாசிரமத்திலையும் அடிப்படையிலுமே வந்து அத்தகைய செயல்தான் செய்ய வேண்டும். கர்தமுனிவர் தன் திருமணத்துக்கு முன் ஒரு பிரம்மச்சாரியாக தான் இருந்தார். சோ அந்த யோகத்தை மிகவும் கண்டிப்புடன் வந்து அவர் பயிற்சி செய்தார். பிறகு கிரகஸ்தன் ஆனார். தந்தையாகிய வந்து பிரம்மருடைய ஆணையால நீ வந்து திருமணம் செய்து இந்த பிரபஞ்சத்துல வந்து அதாவது உயிர்வாழிகளுடைய அபிவிருத்திக்காக தொண்டு புரியணும்னு சொல்றதுனால 9 மகள்கள் 1 மகனை வந்து அவர் ஈன்றெடுத்தார் இல்லையா. அதன் பிறகு அவர் வந்து இப்போது அவர் கடமை அனைத்தையுமே அதாவது அனைத்தையுமே வந்து விட்டு செல்லுதல் ஆகும். இப்ப அவர் வந்து அவரை வீட்டை விட்டு குடும்பத்தை விட்டு செல்லணும்னு நினைக்கிறார். சோ அவர் பரமபுருஷ பகவானை தன் மகனாக ஏற்ற போதிலும் சோ இருக்காருலே இங்கேயே இருக்கார், நாம ஏன் போகணும்னு நினைக்காம அவர் வேதங்களுடைய ஆணையை மதிக்க வேண்டியிருந்தது. இதுதான் உண்மையான அந்த சன்னியாசத்திற்குரிய அந்த குவாலிட்டிஸே. வேத சாஸ்திரங்கள் வந்து பகவானிலிருந்து தோன்றியது. வேதங்களால் அறியப்பட வேண்டியவரும் அவர்தான் இல்லையா. அதனால வேத சாஸ்திரங்கள் ஒரு சன்னியாசிக்கே இருக்கக்கூடிய கடமை என்ன என்பதை வந்து அழகாக எடுத்து தனிமையில இருந்து அவர்கள் பக்தி கொள்றதுதான். அந்த ஒரு நிலையை தான் அவர் வந்து பரிபாலிக்கணும்னா அவர் வந்து செல்ல வேண்டும் என்று நினைக்கிறார். மகாஜனோ ஏன கதக சா பந்தாக என்று குறிப்பிடப்பட்டிருது. வேத சாஸ்திரங்களை பற்றி பின்பற்றுறது சிறந்த மனிதர்களால் பின்பற்றப்படும் பாதையில் வந்து ஒருவர் வந்து முன்னேறி செல்ல வேண்டும். அதுதான் அவர்களுக்கு நன்மையை பயக்கும். கர்தமுனிவர் பற்றி சான்று இங்கு அறிவுறுத்தப்படுகிறது. அதாவது ஏனெனில் பரமபுருஷ பகவானை அவர் மகனாக அடைந்திருந்த போதிலும் வேத ஆணையை வந்து அவர் வந்து ஏற்று நடக்கணும்னு நினைக்கிறார். அதுதான் அவருடைய அதாவது அவர் தனது வீட்டை விட்டு செல்வதற்கு அவர் தயாராயிட்டார். சோ வேத சாஸ்திரங்களை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். நாம் எந்த ஆசிரமத்துல இருந்தாலுமே பிரம்மச்சரியத்திற்குரிய முறைகள் எல்லாம் வேத சாஸ்திரங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கோ இல்லையா, செலிபசி கண்டிப்பா வந்து அதாவது இல்லிசிட் ரிலேஷனை வந்து கண்டிப்பா செய்யக்கூடாது பிரம்மச்சரியத்துல வந்து. அதே மாதிரி கிரகஸ்தன் தன்னுடைய மனைவிக்கு மட்டுமே அவர் வந்து கணவன் மனைவி இருவருமே ஒருவருக்கு ஒருத்தர் மட்டும்தான் வந்து அதாவது இணைந்திருக்க வேண்டும். சோ தவறான உறவு முறைகளுக்கு செல்லக்கூடாது. அங்கேயும் அது வந்து கண்டிக்கப்பட்டிருக்கிறது இல்லையா. இப்படி நம்ம வந்து வனப்பிரஸ்தன் போறது, சன்னியாசம் வாங்குறது எல்லாமே முழுவதுமாக வந்து பெண் உறவிலிருந்தே வந்து தூரமாக விலகி இருத்தல், இதெல்லாமே வந்து கண்டிப்பாக மனப்பக்குவத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இறைவன் தாழ் வந்து தன்னை முழுமையாக சமர்ப்பிப்பதற்கு வந்து ஒரு மார்க்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால்தான் அவங்க வந்து காற்றுக்கு சென்று தவம் இருக்க வேண்டும் என்று அவர்களுடைய மனசுல வந்து உந்துதல் வருது. சோ இந்த கலியுலகத்தில் இந்த கலியுகத்தில் வந்து சந்நியாசம் தடை செய்யப்பட்டுள்ளது. ஏன்னா அது எல்லாமே தவறான விஷயங்கள்ல கூட உபயோகப்படுத்தப்படுகிறது. சோ ஏனென்றால் இந்த யுகத்தில் உள்ள எல்லோருமே சூத்திரர்கள். நாம் எல்லாருமே அதாவது பிறப்பால வேணா நம்ம பிராமணரா இருக்கலாம், சத்திரியனா இருக்கலாம், வைசியனா இருக்கலாம், சூத்திரனா இருக்கலாம். ஆனால் நம்முடைய குவாலிட்டிஸ் எல்லாமே வந்து சூத்திரர்களுடைய குவாலிட்டிஸ் தான் நம்ம இல்லையா. நம்ம ஆற்றக்கூடிய செயல்கள் கூட வந்து சூத்திரர்கள் செய்யக்கூடிய வேலைதான். அப்படி அவர்கள் சந்நியாச வாழ்வின் விதிகளை ஒழுங்குமுறைகளை பின்பற்றவே முடியாது. அவங்க குடும்பஸ்தனா இருந்தா கண்டிப்பா பாட முடியாது. சன்னியாசிகள் என்றும் மேலும் அழைக்கப்படுபவர்கள் அறிவற்ற செயல்களுக்கு ஆட்பட்டு பெண்களுடன் இல்லையா தவறானது சன்னியாசி வெறுமனே வெளிப்புற தோற்றத்துல மட்டும் நித்யாச்சாரா ஏன் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. சோ பகவத்கீதையில போலி மனிதன் என்று அழைக்கப்படுகிறான். உள்ளுக்குள்ள போன் யூஸ் பண்ணிட்டு இருப்பான், சிகரெட் பிடிச்சிட்டு இருப்பான், ஆனா வெளியில பார்க்கும்பொழுது நமக்கு காவி உடை இருக்கும் இல்லையா. அப்ப அவரை நம்ம எந்த விதத்துல நம்ம சன்னியாசம் என்று சொல்ல முடியும்? கண்டிப்பாக முடியாது. சோ அதனால இந்த யுகத்தில் வெறுக்கத்தக்க நிலையாகும். அதுதான் வந்து ரொம்ப மோசமான நிலை. அவர்கள் சன்னியாசிகள் போல் உடை அணிந்திருந்தாலும் பாவ வழிகளில் வாழும் 4 கொள்கைகளை அதாவது கள்ளத்தனமான உறவு, புலால் உணுதல், மது அருந்துதல் இல்லையா மற்றும் சூதாடுதல் இது எல்லாம் அவர்கள் வந்து அதெல்லாம் விட்டு விடாமல் அது முடியாம வந்து தத்தளிச்சுட்டு இருப்பாங்க. அவர்கள் இந்த 4 கொள்கைகளில் விடுபட முடியாததால் அவர்கள் சுவாமிகள் போல காட்டிக்கொண்டாலும் மக்களை ஏமாற்றுகின்றனர் இல்லையா. காவி உடையை வைத்து ஏமாற்றுகின்றனர். கலியுகத்தில் உள்ள தடை என்னவென்றால் யாரும் சந்நியாசத்தை ஏற்றுக்கொள்ள கூடாது. ஆம், அதன் விதிகளை ஒழுங்குமுறைகளையும் பின்பற்றுபவர்கள் சந்நியாசம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். தனிமையில போய் காட்டுல உட்கார முடியுமா? இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல கண்டிப்பா கிடையாது. பொதுவாக அதனால நம்ம இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பிரம்மச்சரியம் என்றுதான் சொல்லுவாங்க. கடைசி வரைக்குமே பிரம்மச்சரியம். பொதுவாக மக்கள் சந்நியாச வாழ்வை ஏற்றுக்கொள்ளாத நிலையில் உள்ளனர். அதனால்
ஹலோ நாஸ்தி ஊ நாஸ்தி ஏவ நாஸ்தி ஏவ கதிர் அந்யயா என்று சைத்தன்ய மகாபிரபு வந்து சைத்தன்ய சரிதாமிரதத்துல வந்து சொல்லியிருக்கிறத வந்து வலியுறுத்தப்பட்டிருக்கு. அப்படின்னா இந்த யுகத்தில் வந்து பகவானின் புனித பெயரை ஒன்றே நமக்கு வந்து லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒன்று இல்லையா? பெஸ்ட் ஆஃப் த பேட் பார்கெயின். இருக்கக்கூடிய மோசமான சூழலிலே நமக்கு நல்லதாக எதுபடுவது நாம ஜபங்கள் தான். அதனால்தான் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம் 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 ஹரே ஹரே இந்த மகா மந்திரத்தம் என்பது சொல்லப்பட்டிருக்கு. வேற வழியே கிடையாது. சந்நியாச வாழ்வின் முக்கிய குறிக்கோள் என்னவென்றால் தொடர்ந்து மனதிற்குள் அவரை நினைப்பதன் மூலம் அல்லது அவரை பற்றி கேட்பதன் மூலம் நினைப்பதன் தோழமையால் இருப்பதாகும் இல்லையா? அதாவது நாம வந்து அந்த மாதிரி ஒரு அசோசியேஷன்ல வந்து கண்டிப்பா இருக்கணும். இந்த யுகத்தில் காதால் கேட்பது நினைப்பதை விட முக்கியமாகும். கேட்கறது தான் ஃபர்ஸ்ட் சிரவணம். நிறைய நாம கேட்கணும். ஏனென்றால் மனநிலை கலக்கத்தால் நினைப்பதில் தொல்லை ஏற்படலாம். கண்டினியூஸா நம்மளால போக்கஸ் பண்ணி ஒன்றையே நினைக்க முடியாது. ஆனால் கேட்கும் பொழுது அதன் தரப்பிலே நம்ம வந்து மனசை லயிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி உண்டு. அதனால்தான் ஒருவர் கேட்பதில் கவனம் செலுத்தினால் கிருஷ்ணர் ஒலி அதிர்வுடன் தொடர்பு கொள்ளும்படி அவர் வற்புறுத்தப்படுகிறார். கிருஷ்ணர் என்னும் ஒலி அதிர்வும் வேறு ஆனது அல்ல இல்லையா? அவரை பற்றி வந்து நாம பார்க்கிறதும் சரி கேட்பதும் சரி, அதனால எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. அவருடைய நாமம் வேறு, அவருடைய ரூபம் வேறும் அல்ல என்பதையும் நாம வச்சிருக்கோம். ஆனால் ஒருவர் ஹரே கிருஷ்ணாவை உரத்த ஒலித்தால் அவரால் உடனே கிருஷ்ணரை பற்றி நினைக்க முடியும். இந்த யுகத்தில் இந்த உச்சரிப்பு முறையே தன்னை உணர்தலின் மிகச் சிறந்த முறையாகும். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நம்ம சச்சிதானந்த பிரபுவையே எடுத்துக்கலாம். அவருடைய மங்களார்த்தி செஷன் நீங்க பாத்தீங்கன்னாக்கா கணீர்னு தான் ஒலிக்கும் அவருடைய அந்த நாம ஜபங்கள் இல்லையா? பகவானுடைய அந்த அதாவது மங்களாரத்தி பாடல், துளசி ஆரத்தி, அடுத்து வந்து நரசிம்ம ஆரத்தி அவர் பாடினார்னா அது ஒரு டிஸ்டிங்டான ஒரு வைப்ரேஷன். அவ்வளவு உரத்த குரலா தான் இருக்கும். ஆனாலும் முழுவதும் தன்னை வந்து அந்த இதுக்கு வந்து அர்ப்பணித்திருப்பார் இல்லையா? அந்த மங்களாரதி பூஜைக்கே தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்திருப்பார். ரொம்ப அது மாதிரி மங்களகரமான வாய்ஸ் அவரது. அந்த அளவுக்கு வந்து முதல்ல பாடும்போது எல்லாருக்குமே வராது. ஆனால் ஒருவருடைய மனது அந்த பாடல் மீது லயித்து கொண்டு பாடும் பொழுது அது அடுத்தவர்கள் கேட்கும் பொழுது அது தெய்வீகமான கானமாக அவர்களுக்கு கண்டிப்பாக விளங்கும் இல்லையா? அதனால நாம பாடல்கள் பாடும் பொழுது முழுமையாக அந்த பாடலில் வந்து லயித்து நாம வந்து பாட வேண்டும். அதனால் சைத்தன்ய மகாபிரபு எல்லா மனித இனத்தின் வந்து பயனுக்காக அதை மிகவும் நன்றாக பிரச்சாரம் செய்தார். அதாவது இந்த சங்கீர்த்தன யக்னத்தை இல்லையா, பாடல், அதன் மூலியமா நாம் எல்லாருமே ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை வந்து பாடலாகவும் பாடலாம் இல்லையா? மணிக்கணக்குல கூட பாடலாம். அவ்வாறு நம்ம பாடிக்கொண்டிருக்கும் போது நம்ம ஹிருதயத்துல இருக்கக்கூடிய பகவானுக்கும் அது போய் சேரும். பஞ்சகல்பதாருபியஸ்ய கிருப சிந்துபியவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமச்சரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம் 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 ஹரே ஹரே. சோ யாரெல்லாம் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி லிஸ்ட் நான் ஷேர் பண்ணிட்டேன். நீங்க அந்த லிஸ்ட்ல உங்க பேர் இருக்கான்னு பாருங்க. ஆஸ்பயர் ஃபார்ம் இருக்கிறவங்க தயவு செஞ்சு ஷெல்டர் ஃபார்ம் ஃபில் பண்ணி அதுலயே சப்மிட் பண்ணுங்க. அடுத்து ஷெல்டர் ஃபார்ம் ஆல்ரெடி சப்மிட் பண்ணவங்க எந்த செயலும் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. யூ கேன் கீப் குவைட். ஓகே. ஸோ இந்த மேலும் புதுசா ஜாயின் ஆயிருக்கிறவங்க 16 ரவுண்ட் பண்றவங்க எல்லாருமே அந்த ஷெல்டர் ஃபார்மை ஃபில் பண்ணி அப்லோட் பண்ணுங்க. ஓகே. அந்தந்த குரூப்ல சேதுலட்சுமி இல்ல மாதாஜி லிஸ்ட்ல. ஆமா உங்களுக்கு இருக்காது, எடுத்து சொல்லிட்டேன் நான். ஓகே. ஸோ அதாவது ஆல்ரெடி ஷெல்டர் வாங்கினவங்க மகாயாப்பூர்ல 5-6 பேர் வாங்கியிருக்கீங்க.